ഇപ്പോ കാലഘട്ടത്തിലെ ഡാഡ് സെല്ലിംഗ് ഇൻഡസ്ട്രിയിലെ 60% മേലെ 60% മോർ ദാൻ 60% ലേഡീസ് കോൺട്രിബ്യൂഷൻ വിൽ ബി ദർ ആൻഡ് ഇൻ എ കൺട്രി ലൈക്ക് ഇന്ത്യ നമ്മ ഇന്ത്യയിൽ വന്ന് നമുക്ക് എല്ലാവർക്കും തരും എല്ലാ കക്ഷികളും വന്ന് എല്ലാ പാർട്ടികളും വന്ന് സൊല്ലാങ്ക് നമ്മ ലേഡീസ്ക്ക് വന്ന് എംപവർമെന്റ് കൊടുക്കുറാങ്ക് വി ആർ വർക്കിംഗ് ഔട്ട് ഫോർ ദ ലേഡീസ് എംപവർമെന്റ് ലേഡീസ്ക്ക് വേല കൊടുക്കുന്നതുക്കാകെ ലേഡീസ്ക്ക് ഹെൽത്ത് കൊടുക്കുന്നതുക്കാകെ നിറയ വിഷയങ്ങൾ പണ്ടെന്ന് സൊല്ലാങ്ക് ബട്ട് ഹൂ ഇസ് ഡൂയിങ് ആക്ച്വലി എല്ലാമേ വന്ന് ഇന്ന് സ്പീച്ച് മറ്റും എടുക്ക് എവരിബഡി ഈസ് പ്രീച്ചിങ് ബട്ട് നോബഡി ഈസ് ഡൂയിങ് വാട്ട് ദേവർ പ്രീച്ച് അവർ സൊല്ലുന്ന വിഷയങ്ങൾ വന്ന് യാരുമേ കറക്റ്റാ പണതില്ല ബട്ട് റൈറ്റ് നോ വി ഗോട്ട് ദ ചാൻസ് നമ്മ ആർ സി എം ബിസിനസ് എടുക്കുന്ന നമുക്ക് എല്ലാവർക്കും ഒരു പെരിയ ചാൻസ് കിടച്ചിരിക്കാങ്ക എസ്പെഷ്യലി ലീഡേഴ്സ് ലൈക്ക് നാസർ സർ അത് എടുത്ത് സൊല്ല വേണം എന്നാ നാസർ സർ വന്ന് ലേഡീസോട് എംപവർമെന്റുക്കാക ലേഡീസ് ഗ്രൂപ്പ് 100% അവർക്ക് അവരാൽ പോസിബിൾ ആണതിക്ക് മേൽ അവർ പണ്ടാക്ക് ഹി ഈസ് കോൺട്രിബ്യൂട്ടിംഗ് ലൈക്ക് എനിത്തിങ് ഫോർ ദ വുമൺ എംപവർമെന്റ് ഫോർ ദ ലേഡീസ് കോൺട്രിബ്യൂഷൻ ടുവേർഡ്സ് ആർ സി എം ബിസിനസ് ആൻഡ് ഡെഫിനറ്റ്ലി വരപ്പോ കാലങ്ങളിൽ വന്ന് നമ്മ ആർ സി എം ബിസിനസ് ആളുങ്ങൾക്ക് തെരിയ പോറതെ വന്ന് ലേഡീസോടെ പേരിൽ തന്നെ ആർക്കും ഇപ്പൊ വന്ന് നമുക്ക് എല്ലാവർക്കും തരും ഇന്ദിരാഗാന്ധിയും സൊന്നാ നമുക്ക് ഉലകത്തിലിരിക്കുന്ന എല്ലാ ആളുകൾക്കും തരും നമ്മ പ്രൈം മിനിസ്റ്റർ അതേമാതിരി ആർ സി എം ബിസിനസ്സിൽ ഇരിക്കുന്ന നിറയെ ഇന്ദിരാഗാന്ധിസ് നമ്മ ഉരുവാക്ക പോറാങ്ക എവരിബഡി വിൽ നോ അബൌട്ട് ഹൂ ഇസ് ദ ബെസ്റ്റ് കോൺട്രിബ്യൂട്ടർ ഓഫ് ആർ സി എം ബിസിനസ് അത് നമ്മൾ ലേഡീസ് തന്നെ ആർക്കും 100% ഐ എം ഷുവർ ആൻഡ് ഇന്നേക്ക് വന്ന് ഇപ്പം ഓൾറെഡി നമുക്ക് ഇരിക്കുന്ന ലേഡീസോടെ ഇതിക്ക് മുന്നാടി പണ എല്ലാ പ്രോഗ്രാംസും വന്ന് സെമ്മ ഹിറ്റ് നമുക്ക് വന്ന് നമ്മ ഇത് ബാഹുബലി മാതിരി ഹിറ്റാണ് ഒരു ഫിലിം പാത്ത മാതിരി തന്നെ നമ്മൾ ലേഡീസ് പ്രോഗ്രാംസ് എല്ലാം ഇതുവരെയും നടന്നത് ആൻഡ് അഗൈൻ വി ആർ ഗോയിങ് ടു ക്രിയേറ്റ് ബാഹുബലി പാർട്ട് 2, 3, 4, 5, 6 ആൻഡ് അപ് ടു എവ്വളോ വരെയും പോകുന്ന എനിക്ക് തരാതെ ഒവ്വൊരു വാട്ടിയും വരുമ്പോൾ ഇത് സൂപ്പറാ പണ്ടാങ്ക ആൻഡ് ഇൻഫർമേഷൻസ് നമ്മ ലേഡീസ് വന്ന് നമുക്ക് കൊടുക്കുന്ന ഇൻഫർമേഷൻസ് വന്ന് അതക്ക് വന്നൊരു ഒരു ഒരു സ്പെഷ്യാലിറ്റി എടുക്കുക അത് ബാലൻസ് എടുക്കുന്ന എല്ലാ പ്രോഗ്രാം മാതിരി ഇല്ല 100% വന്ന് ഒരാളുകൾക്കും അത് പാക്കുമ്പോൾ ഇപ്പോ കേരളാവിൽ ഞാൻ ലാസ്റ്റ് മീറ്റിംഗിൽ സൊന്നൊരു വിഷയം ഇറക്ക് 15 വയസ്സ് 12 വയസ്സ് പ്രായം എടുക്കുന്ന ഏജ് എടുക്കുന്ന കുഴന്തകളെല്ലാം വന്ന് സൂപ്പറാ പേസുറാങ്ക് ആർ സി എമ്മെ പറ്റി സോ വെൻ ദേവർ സ്പീക്കിംഗ് സംതിങ് ഇറ്റ് ഈസ് സംതിങ് ബിയോണ്ട് നമുക്ക് വന്ന് അത് എപ്പിടിയെന്ന് എനിക്ക് സൊല്ല മുടിയാതെ അന്ത ലെവലിക്ക് വന്ന് ഒരു സൂപ്പറാണ് ഒരു ക്യൂട്ട്നെസ് ഇരിക്കും അതിൽ അതേമാതിരി ഇന്നേക്ക് വന്ന് ലേഡീസോട് പ്രോഗ്രാം എടുക്കുറാങ്ക ആൻഡ് വി ഗോട്ട് അവർ സ്റ്റാർപേൾ നാഷണലി സർ to invite all the ladies to the program so without delaying the time now it is 2:15 I think so 2:15 aayichu so without delaying let me invite our star pearl Nasleri sir to this Tamil Nadu Zoom platform to invite all the tiger ladies of our team salute you saha salute you na enna la pesa nadachona adu ellathayum pesittinga neenga welcome sir adanal pesa onnilla adha nam ellarkum theriyum indha pramandam பெண்களால் தான் இது விடுதலை பெற முடியும் விடுதலை பெற்று தர முடியும் நமக்குங்கிறதா உண்மையான செய்தி அந்த உண்மை பெண்மையாக பெண்மைகள் வந்திருக்காங்க இன்னைக்கு வெறும் பெண்மைகள் அல்ல ஆளுமை நிறைந்த பெண்மைகள் இன்னைக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க வரவேற்கிறதுக்கு அது சரியான தகமையாகும் ஆனா அதனால இப்ப எல்லாருமே நானும் நேரத்தை விரையும் பண்ண விரும்பல இன்னைக்கு எல்லாரும் விரைந்து உங்களோட டீம்ல உள்ள ஆளுங்க எல்லாம் வரவைங்க குறிப்பாக பெண்களை வரவைங்க ஏன்னா பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லையேன்னு திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொன்னதை சொல்றோம் இன்னைக்கு மாபெரும் விஷயங்கள் நடக்க போகுது இப்போதைக்கு நான் எல்லாருக்காகவும் நான் மகாலட்சுமி மேடத்தை இன்வைட் பண்ணி அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்றேன் இந்த செஷனை வாழ்த்துக்கள் கவிதா மேடம் வாழ்த்துக்கள் உஷா மேடம் வாழ்த்துக்கள் பிரதிபா மேடம் எல்லாருமே இன்னும் பெரும் ஆளுமைகள் உருவாக்க போறீங்க அது எங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு அது தெரியும் விரைந்து செய்வோம் வாழ்த்துக்கள் வாழ்க உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மற்ற மகிழ்ச்சி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் எங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்குன்றத நான் செல்ஃபா உணர்ந்துட்டே இருக்கிறேன் இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம எம்ரால்டு சார் அவர்களுக்கும் எங்க தலைவர் திரு நாசர் அவர்களுக்கும் என்னைக்குமே நானும் எங்க டீமும் என்னைக்குமே வந்து நன்றி கடன் எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ல அதை வந்து நெக்ஸ்ட் லெவல்ல காட்டிட்டு இருக்கிறோன்றதுதான் உண்மை இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆர்சிஎம்ல வந்து உமன் எம்பவர்மெண்ட் தான் வந்து மெயினா நம்ம பேசிட்டு இருக்கிறோம் ரொம்ப நாளாவே பல இந்த ஜூம் ஆரம்பிச்சதுல இருந்து உமன் எம்பவர்மெண்ட் தான் ஆர்சிஎம்னுடைய மிகப்பெரிய ஒரு பிளஸ்ன்னு சொல்லணும் அந்த வகையில உமன் எம்பவர்மெண்ட் 3-4 விஷயங்கள் தொடர்புடையது ஒண்ணு இப்ப சார் சொன்ன மாதிரி ஹெல்த் ரீதியான ஒரு எம்பவர்மெண்ட் முன்னேற்றம் இருக்கணும் பெண்களுடைய வளர்ச்சியில
மன ரீதியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும், பண ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் இருக்கணும். இந்த மாதிரி பல பல முன்னேற்றங்கள், பல பல உமன் எம்பவர்மெண்ட் நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், நம்மளும் அதுல வளர்ந்துட்டு வரோம். ஒரு பெண் அவ முன்னேற்றம் அடையிறது தனிநபரா இருந்தாலும் அதையும் தாண்டி தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சமூகம், இந்த மாதிரி தன்னுடைய நாடு, இந்த மாதிரி பல இடத்துல வந்து விமன் எம்பவர்மெண்ட் பெருமையா பேசிட்டு இருக்கு. இந்திரா காந்தி பத்தி அவர் சொன்னார் அதே மாதிரி தான், நம்ம ஆத்தியம்ல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரம். இன்னைக்கு காலையில கேமரா சார் அவருடைய வாய்ஸ்ல போட்டிருந்தாரு, மாதராய் பிறப்பதற்கே மாதவம் செய்யணும். நிச்சயமா அது பெண்களுக்கே உரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பவர். அதையும் தாண்டி ஆர்சிஎம்ல இருக்கிற ஒரு ஒரு பெண்களுமே வந்து ரொம்பவே வந்து வரமா தான் நினைக்கிறோம். இந்த பிசினஸ் நம்ம கையில கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரம். ஒரு பெண் வந்து இந்த பிசினஸ்ல உள்ள வரணும், அதையும் தாண்டி அவங்க புரிஞ்சிக்கணும், இந்த பிசினஸ புரிஞ்சு அதுல நிக்கணும், தொடர்ந்து வளர்ச்சி அடையணும், அந்த வளர்ச்சியில மத்தவங்களுக்கும் வழி காட்டணும். இந்த ப்ராசஸ்ல இன்னைக்கு நாங்க மூணு பேர், நம்ம அணில இருந்து ஒரு மூணு பெண்கள் எல்லாருமே சிங்க பெண்கள் தான் நான் நிச்சயமா சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துல ஒரு எம்பவரிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு லேட்டஸ்டா ஒரு பாடலுக்கு எல்லாருமே கேட்டிருப்போம், ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, பெண்ணென்ற கூட்டம் உன்னை ஒரு நாள் கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை தலை வணங்கும் அப்படின்னு ஒரு பாடல் கேட்டிருப்போம் சிங்க பெண்ணே அப்படின்ட்டு. அந்த அந்த மாதிரி நிறைய வழிகளையும் பல சூழ்நிலைகளும் தாண்டி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிற நம்ம குழுல இருந்து வரக்கூடிய மூணு பெண்களை பத்தி நான் அறிமுகப்படுத்துறோம். முதல்ல வந்து நம்மளுடைய ஈகிள் பின் அடிச்ச உஷாக்கா. ஒரு வாரமாவே எங்க தலைவருடைய டிபியில எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அவங்கள வந்து நிறையவே வந்து ஒரு என்கரேஜிங்கான ஒரு டிபி பார்த்திருப்பீங்க. வயதுக்கும் நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஏஜ் இஸ் ஜஸ்ட் அ நம்பர் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். அதை அவரும் ப்ரமோட் பண்ணிட்டே இருந்தாரு. அந்த வரிசையில போன மாதம் நிறைய பரிசுகளை வாங்கி உழைப்புக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் பெரிய அதுதான் முக்கியம், ஏஜ் முக்கியமே இல்லைன்னு சொல்ல விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கூட சேர்ந்த எங்களுடைய அணியில இருக்கக்கூடிய திருமதி உஷா அவர்களை நான் இன்னைக்கு வரவேற்க போறேன். அவங்க வந்து ஒரு டிஸ்பிளே வால் ஹோல்டர், போன மாசம் டாப் டிஸ்பிளே வால் டீம்ல டாப் டிஸ்பிளே வால் ஹோல்டர். அவங்க கீழே நிறைய பெண்களை வச்சு அவங்க வழிகாட்டிட்டு வராங்க. அதையும் தாண்டி நிறைய பரிசுகள்லாம் வாங்கி எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கு கொடுத்தாங்க. டீம்ல எல்லாரும் இன்னும் பேசிட்டு இருக்கிறோம் அவங்கள பத்தி. அவங்க இன்னைக்கு மொத்தமே ஒரு 12-14 ப்ராடக்ட்ஸ் கொடுக்க போறாங்க. இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறேன், ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் இருங்க, ஏன்னா எல்லாமே ப்ராடக்ட் தான் பேச போறோம். ஒன்னொண்ணுமே ஒரு ஒருத்தர் பேசும்பொழுது வேற வேற லெவல்ல உங்களுக்கு சில எல்லாத்தான் வாங்க கலை உங்களோடது. வாழ்க்கம், வணக்கம், நன்றி மகாலட்சுமி. வாழ்க்கம், அன்பு நிறைந்த நன்றி சார். நம் ஆர்சிஎம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இந்த அருமையான 483rd ஜூம் கூட்டத்தொடர்ல உங்க கூட இணைஞ்சு பேசி மகிழறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்கள் ரஞ்சித் சார், காமராஜ் சார், நாசர் சார் மற்றும் நம்ம சகோதரி மகாலட்சுமி எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு இந்த பெருமையான ஆர்சிஎம் கூட்டத்துல என்னுடைய அனுபவத்தை வந்து உங்க கூட பகிர்ந்துக்க வரத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அடித்தளமாக இருந்த நம்முடைய நியூட்ரி சார்ஜ் ஸ்பெஷலிஸ்ட் நம்ம ரங்கராஜன் சார், அவருடைய துணைவியார் லக்ஷ்மி ரங்கராஜன், அப்புறம் நாராயணன், திரு நாராயணன் அவருடைய துணைவியார் ராதா நாராயணன், அவங்க தான் எனக்கு இந்த ஆர்சிஎம்ஐ அறிமுகப்படுத்தினாங்க முதல்ல. சோ அவங்களுக்கு நான் என்னன்னைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கீசோல் அப்படிங்கிற செக்மெண்ட்ல இருந்து ஒரு சில பொருட்களை உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். கீசோல் வந்து வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு பாத்தீங்கன்னாக்கா, சானிடரி நாப்கின்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம அழகுபடுத்திக்கக்கூடிய பல பொருட்கள் அதுல இருக்கு. மற்ற விஷயங்கள் நிறைய பேர் பேசினா கூட இப்ப நான் எடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீசோல்ல வந்து பியூட்டிஃபை பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்கள் ரெண்டு ப்ராடக்ட் மெயினா எடுத்துன்னு நான் பேச வந்திருக்கேன். முக்கியமா வந்து இப்ப கீசோல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையவே நான் வந்து யோசிச்சு பார்த்தேன். நான் இன்னைக்கு அது ரொம்ப ஒரு ஆழமான அர்த்தத்தோட இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நான் நினைக்கிறேன். நம்முடைய நிறுவன தலைவர் திரு டி சி சாப்ரா அவங்களுடைய அன்பு மகள் பிரியங்கா மேடம் அவங்க வந்து இந்த ஒரு கீசோல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னாக்க, அதுல வந்து நிச்சயமா ஒரு முக்கியமா ஒரு ஆழமான ஒரு அர்த்தம் இல்லாம அவங்க அதை எடுத்திருக்க மாட்டாங்க. எத்தனையோ வார்த்தைகள் இருக்கும்போது அது என்ன கீசோல் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தேன். சோல் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா, ஆத்மார்த்தமான சில விஷயங்களை அது வந்து சொல்றது. அந்த ஆத்மார்த்தமான விஷயங்களுக்கு வந்து ஒரு
திறவுகோலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த அர்த்தத்துல கொடுத்துருக்கறதா நான் எடுத்துக்கிறேன். இதுல இன்னும் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, பெண்களுக்கு வந்து ஒரு அவங்களோட தனித்தன்மையே அப்படி என்ன அப்படின்னா, எந்த ஒழுங்கின்மையும் அவங்களால சகிச்சுக்கவே முடியாது. ஒரு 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 கலைஞ்சு போன ஒரு பொருளோ, ஒரு சிதறி கிடந்த ஒரு விஷயமோ, இல்ல ஒரு ஒரு பார்ப்பதற்கே ஒரு சுமாரா கிளீனா இல்லாத ஒரு இடமோ அப்படி இருந்தாக்க நம்மளால சும்மா இருக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை உடனே கிளீன் பண்றதுக்கு, அதை சரியா ஒழுங்குபடுத்தி வைக்கிறது. ஒரு பேனாவை எடுத்தோம்னா அது கரெக்டா ஒரு அந்த பேனாவுக்குன்னு ஒரு இடம், அதை எப்படி வச்சா நம்ம பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், எடுக்கிறது யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்னு எல்லாத்தையுமே அவங்க வந்து சின்ன விஷயமா இருந்தா கூட அதுல ஒரு நுணுக்கத்தை அவங்க புரிஞ்சுட்டு அது அந்த மாதிரிதான் அவங்க வேலை செய்வாங்க பெண்கள்லாம். சோ அந்த அழகுபடுத்துறது சாதாரண வீட்டு வேலையில இருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய ஒவ்வொரு செயலையும் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு அழகு, மிளிர்வு, பொலிவு எல்லாமே அதை எடுத்து காமிக்கிறதுல பெண்களுக்கு நிகர் பெண்கள் தான். அதை நான் ஒரு பெண்ணா இருந்துன்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்ப வந்து இப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு விரும்பாம இருப்பாங்களா பெண்கள்? கண்டிப்பா அது அவங்களால இருக்கவே முடியாது. எந்த வயதாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஒரு 9-10 வயசுல இருந்து அந்த குழந்தைகள் வந்து கண்ணாடிக்கு முன்னாடி நின்று தன்னுடைய உருவத்தை புரிஞ்சுக்கிற ஒரு வயசுல ஆரம்பிச்சுனாக்க, 16, 18, 20, 30, 40, 60 போகும்போது அந்தந்த வயதுக்கு ஏற்ற அந்த ஒரு தோற்றமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அழகுக்கு ஏற்ற ஒரு ஒரு அழக பண்ணிக்கிறதோ எல்லாத்துலயுமே அவங்களால அப்படி செஞ்சுக்காம இருக்கவே முடியாது. சோ இந்த இப்ப நம்மளுடைய கீசோல் ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுல வந்து எல்லா வகையான பெண்களும் எந்த வயதாக இருந்தாலும் அவரவர்களுக்கு அதை வந்து அதை உபயோகப்படுத்தி அவங்கள வந்து ஒரு கான்பிடண்டா, அவர் சந்தோஷமா, அவங்கள அவங்களுக்கும் சரி அவங்கள பாக்குற மத்தவங்களுக்கும் சரி அந்த ஒரு ஒரு சந்தோஷத்தை உணரக்கூடிய ஒரு விதமா அழகுபடுத்துறதுக்கு அவங்களால முடியுறது. இந்த மாதிரி அழகுங்கிறத வந்து நம்ம எத்தனையோ பரிமாணங்கள்ல நம்மளால வெளிப்படுத்தி அதை உணர வைக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்ப வந்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். நார்மலா என்ன சொல்லுவோம், நம்ம வந்து நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் அப்படி நம்ம இருக்கும் நம்மளுக்கு இருக்கும்போது அந்த ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு மனத்தோட அழகு வந்து முகத்துல அந்த ஒரு சாந்தமாகவும், அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு வைப்ரண்டா ஒரு சந்தோஷமா, இவங்களை பார்த்தா நல்லவங்களாதான் இருக்கு நிஜமாவே, இவன் நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி நல்லவன் நினைச்சான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எல்லாம் நிஜமாவே நல்லவங்களா மாதிரிதான் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது ஒண்ணு. இன்னொரு அர்த்தத்தை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து உடல் உள் உறுப்புகள், அகம் அப்படிங்கிறது உள் பக்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமா நம்ம எடுத்துனோம் அப்படின்னாக்கா, உள் உறுப்புகள் வந்து உதாரணத்துக்கு நம்மளுடைய இதயமோ, நம்மளுடைய கல்லீரலோ, இல்லைன்னா நுரையீரலோ, இந்த லிவரோ, எதுவா இருந்தாலும் அதோட அழகு, அதோட அழகு எப்படி இருக்கும், அதுக்கு தேவையான சரியான ஒரு ஊட்டச்சத்து நம்மளுக்கு கொடுத்து அதுல உள்ள செல்கள் எல்லாம் நல்லபடியா சுவாசிச்சு நல்லபடியா அதோடைய வேலையை செஞ்சுன்னு இருக்கு அப்படிங்கும்போது நம்மளுடைய உடம்பு முழுக்க நம்மளுடைய ரத்த ஓட்டங்கிறது நல்ல சீரானபடிக்கு இருக்கும், எந்த இடத்துல எந்த ஒரு தடங்களும் இல்லாம இருக்கு அப்படிங்கும்போது அது உடல் முழுவதுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு அழகு அது கொடுக்கும். அந்த அழகு வந்து வெளியில நம்ம முகத்திலயும் அது தெரியும் கண்டிப்பா. ஏன்னா எங்கேயாவது நமக்கு உடம்பு முடியல அப்படின்னா கூட, என்ன உடம்பு முடியலையா, முகம் வாடி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அகத்தின் அழகும் முகத்துல தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ அதையும் நம்மளுடைய நியூட்ரி சார்ஜ் மூலமா, அந்த ஒரு செக்மெண்ட் மூலமா ரொம்ப அழகா நம்மளுடைய கம்பெனி வந்து நம்மளுக்கு உதவி புரிஞ்சு முதல்ல நம்மளுடைய உடல் உள் உறுப்புகளை அழகாக்குறதுக்கு என்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதுக்கும் அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னாக்கா, அது மட்டும் இல்லாம அந்த அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி ஏற்கனவே ஆரோக்கியம் அடைந்த அழகான நம்மளுடைய உருவத்தை, நம்மளுடைய உடம்ப, நம்ம முகத்தை வெளி தோற்றத்தில் இன்னும் அழகாக்கி கொடுப்பதற்காக வேண்டிதானோ என்னமோ இந்த மாதிரியான கீசோல் மூலமாக ஒரு அற்புதமான கிரீம், அப்புறம் காம்பாக்ட் பவுடர், இன்னும் மேற்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா ஐப்ரோ, இந்த இது ஐலைனர், மஸ்காரா, லிப்ஸ்டிக், அப்புறம் நைல், அதுக்கப்புறம் லிப் பாம், இந்த மாதிரி பலவிதமான அழகுச்சாதன பொருட்களை நிறைய அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த அத்தனை பொருட்களையும் ஒரு ஒரு யூனிக்னஸ் நம்ம பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொருளும் அதுக்கு உண்டான ஒரு ஒர்க்க, இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப வந்து கிரீம் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன், பிபி கிரீம் அப்படின்னு சொல்றோம், அதாவது பியூட்டி பெனிஃபிட் கிரீம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம சொல்றோம்.
அந்த பி பி கிரீம் வந்து நம்ம முகத்துல பூசிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேல வந்து நம்ம பவுடர் கூடிய அந்த அந்த பவுடரை வந்து நம்ம லேசா அதை நல்லா பிரெஸ் காலையில இருந்து இரவு சாயங்காலம் திரும்பவும் நம்ம முகத்தை வாஷ் பண்ற வரைக்கும் அந்த அந்த முகங்கிறது அதோட பொலிவோட நல்ல ஒரு பிரைட்னஸோட எந்த ஒரு டயர்ட்னஸும் இல்லாம அப்படி நம்மள காமிச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கு. அந்த கிரீமை நான் உங்களுக்கு முதல்ல காமிக்கிறேன், பிபி கிரீம் சொல்லிட்டு தெரியுது இல்லையா, கரெக்டா இருக்கா? இது இது இந்த கிரீம். இதுல உள்ள வந்து கிரீம் நம்ம நம்மளுடைய எல்லா பொருட்களையும் மாதிரியா மத்தியம் பொருட்கள் மாதிரியே நம்ம கிரீமும் கூட நம்ம அதிகமா உபயோகிக்க வேண்டிய அவசியமே இருக்கல. நான் எனக்கு இந்த 60 வயசு ஆனா கூட நான் வந்து இந்த கிரீம் இதெல்லாம் உபயோகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. இதற்கு முன்னாடி வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனியோட இதைத்தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஒரு டைத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த பொருட்களை யூஸ் பண்றதுல உண்டான ஒரு விருப்பம் வந்து தானாவே குறைஞ்சு போயிடுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்சிஎம்ல இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு திரும்பவும் சரி நம்ம ஆர்சிஎம் ப்ராடக்ட் கிரீம் இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தலாமே அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சேன். அது உபயோகப்படுத்த ஆரம்பிச்ச அப்புறம் தான் தெரிஞ்சது மத்த கிரீமுக்கும் நம்மளுடைய ஆர்சிஎம் கிரீமுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு வித்தியாசம். அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னாக்க அந்த கிரீம் நான் யூஸ் பண்ணும்போது நல்லா இருந்தது. நான் ஏன்னா ரொம்ப விலை ஜாஸ்தி குவாலிட்டி எல்லாமே நம்மளுடைய குவாலிட்டியில எந்த லெவலையும் நம்ம விட்டுக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா விலை அது அந்த விட விலையை விட நம்ம வந்து ஒரு 3 மடங்கு 2 மடங்கு 3 மடங்கு கம்மியா இருக்கு. அந்த மாதிரி ஒரு கம்மி விலையில ஆனா அதை விட பெஸ்ட் ப்ராடக்டா அதை நம்ம உபயோகப்படுத்துறதுனால நமக்கு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்டோ எதுவுமே இல்லாம அதை உபயோகப்படுத்துறதுனால நமக்கு நல்லதுதான் வரும் அப்படிங்கிற மாதிரியான கிரீம் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் இது பண்ணி டச் பண்ணி பார்த்தேன். பாத்தீங்கன்னாக்கா தண்ணிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு கிளீன் கிளென்சிங் இதுதான் அது இருக்குது. சோடியம் குளோரைடு உப்பு உப்பு இதுக்காண்டி சேர்த்துருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. அப்புறம்தான் அந்த உப்போட குணங்கள்லாம் நான் என்ன எதுன்னு பார்க்கும்போது தான் புரிஞ்சுக்கிட்டேன். உப்புங்கிறது வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தேவையான பொழுது உபயோகிச்சு அது கொடுக்குற நன்மைகள்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா நம்மளோட ஊட்டச்சத்துக்கு நம்ம சாப்பிட்ற ஊட்டச்சத்து எல்லாம் சரியான மேற்கொண்டு அது வந்து நம்மளோட ரத்த அழுத்தத்தை சரியான அளவுல மெயின்டைன் பண்றதுக்கு அது ரொம்ப உதவிகரமா இருக்கு. ஏன்னா பிபி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, உப்பு ஜாஸ்தி எடுத்துட்டியா அப்படிமாங்க. பிபி குறைஞ்சு போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, உப்பு கூட கூட சேர்த்துக்கோ பிபி நார்மல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த உப்புங்கிறதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது வந்து என்ன பாத்தீங்கன்னாக்கா நீர் சத்தை நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தை சரியான அளவுல மெயின்டைன் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமா நம்மளுடைய நர்வ் சிக்னல்ஸ வந்து டிரான்ஸ்மிட் பண்றதுக்கு அது ரொம்ப உபயோகரமா இருக்கு. மூளைக்கு செல்லக்கூடிய அந்த நர்வ்ஸ் எல்லாம் அது ப்ராப்பரா அந்த கொடுக்குற சிக்னல்லாம் கரெக்டா ரீச் பண்றதுக்கு உண்டான ஒரு விஷயத்த அந்த உப்பு மூலமா கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டேன். மேற்கொண்டு இந்த மசில்ஸ் எல்லாம் சுருங்கி விரியக்கூடிய அந்த ஒரு ஈஸியான ஒரு இலக்கமான ஒரு தன்மையை வந்து உப்பு கொடுக்கறது. சோ அவங்க எவ்வளவு அழகா அந்த உப்புக்கும் நம்ம கிரீமுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது இத்தனையும் நான் புரிஞ்சினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. இன்னும் சில ரசாயன செயற்கைகள் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த ரசாயன செயற்கைகள்லாம் சேர்த்திருக்காங்களே அப்படின்னு யோசிக்கும் போது அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் எடுத்துன்னு பார்க்கும்போது பார்த்தேன் அதுல சேர்க்கப்பட்ட ஒவ்வொரு ரசாயன செயற்கையும் அது அடிப்படையா சில மினரல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே விஷயத்த மட்டும்தான் பண்றது. உதாரணத்துக்கு சைக்ளோபென்டா சிலோக்சேன் அப்படின்னு வாயில கூட பேசுறதுக்கு நுழையல அதுல, அப்புறம் சைக்ளோமெத்திகோன் அப்படின்லாம் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது நான் தெரிஞ்சின்றது என்ன அப்படின்னா இது எல்லாமே ஜென்ரலாவே இந்த ஸ்கின் கேர் பாடி கேர் இதுல எல்லாம் யூஸ் பண்றது வழக்கம்தான். இது எதுக்குன்னா இந்த எத்தனையோ கலவைகள்லாம் நம்ம கூட்டி சேர்க்கிறோம் இல்லையா, அந்த கலையுடைய இணைப்பை வந்து அது உறுதி செய்யறதுக்கு அது உதவுது. அப்புறம் அந்த கிரீம் அப்படிங்கறத நம்ம எடுத்தோம்னா அதை வந்து கரெக்டா நம்ம முகத்துல வந்து கொஞ்சமா எடுத்து அப்படியே அழகா அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டா நம்ம முகம் முழுக்க அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது எந்த விதமான ஒரு தடங்களும் இல்லாம
அது வளவழப்பா சீரா பரவறதுக்கு வந்து அது ரொம்ப அந்த ஸ்கின் அந்த மாதிரி பண்ணி ஸ்கின்ன வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த வேலையை அது செய்யறது. இன்னும் பாத்தீங்கன்னாக்க அதோட நம்மளுடைய முகத்துல இருக்கக்கூடிய மாய்ச்சர் அந்த அந்த ட்ரை ஆகாம அந்த உலர் தன்மையை வந்து குறைச்சு நம்மளுடைய ஈரப்பதத்தை வந்து அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு அது உதவுது. அதை விட பாத்தீங்கன்னாக்க இந்த அலர்ஜி பாக்டீரியா இதனால வரக்கூடிய பல விஷயங்களை தடுத்து நம்ம முகமோ உடம்புல உள்ள ஒரு ஸ்கின்னோட தோலோ அந்த தோல் அந்த ஸ்கின்னோ அதோட அதை வந்து அழகா மெயின்டைன் பண்றதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னாக்க இன்னொன்று வந்து முக்கியமா போர்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம ஸ்கின்ல நம்ம உடம்பு முழுக்க நம்ம தோலே நம்மளுக்கு சுவாசிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். ஏன்னா தோல் வந்து அது ஒவ்வொரு நம்ம தோலோட அமைப்புலயே எல்லா இடத்துலயும் நுண்ணிய துளைகள் இருக்கு. அந்த துளைகள் மூலமா தோலும் சுவாசிக்கிறது. அது சுவாசிக்கிறதுனாலதான் தோல் வந்து அந்த ஈரப்பதத்தோட இருந்துட்டு அது வந்து அதுல எந்த விதமான தோல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இஷ்யூஸும் வராம அது காப்பாத்துறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துட்டு இருக்கு. சோ இவங்க சேர்க்கிற அந்த ரசாயன சேர்க்கைகள் ஆகட்டும் நல்ல நேச்சுரல் காம்பவுண்ட்ஸ் ஆகட்டும் எதுவுமே அந்த ஸ்கின்னோட சென்ஸை வந்து டீப்பா அதோட பெனட்ரேட் பண்ணி அதை சஃபிகேட் பண்ண மூச்சு முட்டை வைக்காது. அதை வந்து நல்லபடியா அதை சுவாசிக்க வச்சு அந்த போர்ஸ் எல்லாம் அடைக்கப்படாம அது நல்லபடியா அது சீரா அது இருக்கிறதுக்காக வேண்டி அது ரொம்ப ஹெல்ப் பண்றது. அப்படி இருக்கிறதுனால அது இப்ப ஏதாவது வேற ஏதாவது நம்ம கிரீம் போட்டோம் வச்சுக்கோங்களேன் அதுல என்ன மாதிரியான செயற்கை இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம மாட்டுக்கு வாங்கி போடுவோம் அது போட்டோம்னா நல்லாவும் இருக்கலாம். ஆனா அது வந்து அதுல ஒரு முக்கியமான ஒரு அபாயம் இருக்கு. எப்படின்னு சொன்னா அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த நுண்ணிய கண்ணு தெரியாது அது மைக்ரோவா இருக்கும் அது அந்த துளைகள் எல்லாம் அடைப்பட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம தோல் வந்து சில விதமான ஆயில்ஸ் இதெல்லாம் செக்ரிகேட் பண்ணும். அந்த ஆயில் வந்து நம்ம தோலோட மிருதுத்தன்மைக்கும் வளவழப்பு தன்மைக்கும் எல்லாத்துக்கும் அது சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்காண்டி நம்ம தோலே செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது. ஆனா அந்த அதுக்கு சில பேர் உடல் வாக்கு ஜாஸ்தி ஆயிடும் சில பேர் உடல் வாக்கு ரொம்ப ட்ரையா இருக்கும். ட்ரையா இருக்கிறவங்களுடைய சருமத்தை பாத்தீங்கன்னாக்க ரொம்ப உலர்ந்து இருக்கும் அவங்க ரொம்ப ஒரு முத்தினதா இருக்கும் அவங்க சிறு வயதுலயே வயதான ஒரு தோற்றத்தை கொடுத்துடும் அவங்களுக்கு. ஆனா இந்த ஆயிலி ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய முகம் வந்து இளமையா இருக்கும். ஆனா இந்த வெளியில இருந்து வரக்கூடிய மற்ற அவுட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல்னால் வரக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் நம்ம தோலோட சேர்ந்து அந்த எண்ணெயோட சேர்ந்து அந்த நுண்ணிய துவாரத்தை வந்து அடைச்சிரும். அடைச்சிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த தோல் சுவாசிக்க முடியாது. சோ அங்க ஒரு பிளாக் வந்துடுச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பரு வந்துடும். பரு வருதோ கட்டி வருதோ நாம கை சும்மாவே இருக்காது முகத்துல கையை வச்சுட்டே இருந்தே நம்மளுக்கு எல்லாம் பழக்கம். கை சும்மா இல்லாம அந்த பருவை நாம கிள்ளியோ இல்ல அனாவசியமா அதை டிஸ்டர்ப் பண்ணினோம் அப்படின்னாக்க சில வகையான கட்டிகள் வந்து முகத்துல பரவக்கூட ஒரு அபாயம். ஓகே அந்த பரு இப்ப மறைஞ்சிடுச்சுன்னா அந்த பரு போன அப்புறம் ஒரு ஆழமான ஒரு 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 அந்த தோல் வந்து ஒரு மாதிரி கெட்டியா ஆகிறது இல்லைன்னா ஒரு கருமையா படர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ நாம வந்து அந்த காலத்துல வந்து மஞ்சள் பூசினோம் அந்த காலத்துல வந்து பெண்கள்லாம் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணினாங்களா இந்த காலத்துல தானே இப்படி அப்படின்னா அதுக்கு என்னங்க பண்ண முடியும். காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம பல விஷயங்களை நம்ம மாத்திட்டு இருப்போம். அப்ப இந்த விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சு மாத்திக்க வேண்டியது ஒரு அவசியமா இருக்கு. அந்த காலத்துல நம்ம உட்கொண்ட உணவுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா கெமிக்கல்லே சேர்க்கப்படாம நல்ல உணவுகளை சாப்பிட்டதுனால உடலுக்கு எந்த ஒரு கேடும் வராம இருந்தது. ஆனா இப்ப வந்து ஆர்சியம் வந்தப்புறம் தானே நம்மளுக்கு நல்ல பொருள் பத்தி தெரியுது. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்னைக்கு தெரிஞ்சது நல்ல பொருள் டிவியில காமிக்கிற அந்த விஷயத்தான் நம்ம நம்பின்னு இருந்தோம். அவன் சொல்றதெல்லாம் வாங்கி நம்ம போட்டு இருந்தோம் அது இதுன்னு சொல்லி போட்டு நம்ம எப்படியெல்லாம் நம்ம முகத்தை நம்மளுடைய உடல ஆரோக்கியத்துக்கு நம்ம எவ்வளவு கேடு விளைவிச்சிருக்கோம் இல்லையா அதெல்லாம் நம்ம சரி பண்ணி நம்மளுடைய சருமத்தை அழகா நல்லபடியா வைக்கிறதுக்கு வந்து 100% இருக்கு. சோ இப்ப வந்து இந்த பிபி கிரீம் எடுத்துனோம் அப்படின்னாக்க இதுல இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க நல்லபடியா வளவழப்பா நல்ல அந்த சருமத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம உலர்தன்மையை காப்பாத்துறது அதுக்கப்புறம் அந்த தோலின் பாதுகாப்புங்கிறது ரொம்ப உறுதி செய்யப்படுகிறது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இப்ப இந்த கிளிசரின் கேள்விப்பட்டிருங்க அதுவும் இதுல இருக்கு. எதுக்கு சருமத்தை பாதுகாக்கிறது தோலை வந்து மென்மையா ஆக்குறது பளபளப்பா ஆக்குறது
அது எப்படின்னாக்க அந்த கண்ணாடி மாதிரி பளபளப்பா ஆக்கிறதுக்கு அந்த கிளிசரின் உதவி பெறுகிறது. அப்புறம் அதுல இருக்கிற டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க சூரியனோட இந்த அல்ட்ரா வயலட் லைட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், நம்ம உடம்ப வந்து தொலைச்சு சில சமயம் வந்து எல்லாம் நுண்ணிய ஒரு திசுக்களாக இருக்கும், அந்த திசுக்களை எல்லாம் பொசுக்கி விட்டுடும். அது அதுக்காக தான் சன்ஸ்கிரீம்னு சொல்லி நம்ம உபயோகிக்கிறோம். அந்த சன்ஸ்கிரீம்ல இவங்க உபயோகிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் தான் டைட்டானியம் டை ஆக்சைடுங்கிறது. அது வந்து நம்மளுடைய பிபி கிரீம்ல அவங்க சேர்த்திருக்காங்க. அதனால அந்த கிரீம் போட்டுக்கிட்டு நம்ம வெயில்ல போனா கூட வெயில் நம்ம தேவையான சூரிய ஒளி நம்மளுக்கு கிடைக்கும், அதே சமயத்துல அந்த சூரிய ஒளினால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில வேண்டாத விஷயங்களும் தவிர்க்கப்படுறது. மெயினா வந்து ஸ்கின் கேன்சர்லாம் வராம தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவிகரமா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு பார்த்தா பியூட்டி லைன் லைகோல், அது வந்து ஒரு தோலுக்கு வந்து ஒரு நல்ல மிருதுத்தன்மையை கொடுத்துருது. இதுல இன்னொன்னு வந்து சிஐ போட்டு நம்பர் எல்லாம் போட்டிருக்கு, அதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுல என்ன பாத்தீங்கன்னாக்க அது வந்து ஒரு நம்ம ஒவ்வொருத்தரோட சருமமும் பாத்தீங்கன்னாக்க அவங்க அவங்களுடைய நிறத்துக்கு ஏத்த மாதிரி அது வந்து வேலை செய்யுது. இப்போ சில பேரோட சருமம் ஒரு ஒரு விதமான ப்ரௌனிஷா இருக்கும், சில பேரோட ஒயிட்டிஷா இருக்கும், சில பேரோட பிளாக்கா இருக்கும். எந்த நிறம் அவர்களுடைய சருமம் எந்த நிறத்துல இருந்தாலும் எல்லாருடைய முக சருமத்தின் நிறத்திற்கு ஏற்றாற் போலவே அந்த கிரீமை பூசும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த சிஐ CA77499 அப்படின்னு சொல்லிட்டு அதுல பிளாக் அயன் ஆக்சைடு சொல்றாங்க, அது வந்து அந்த ஒரு தன்மையை அது கொடுக்குறது. சோ அது மட்டும் இல்லாம அந்த மிருதுத்தன்மைங்கிறது எப்பவும் அதை வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்துறது, மாய்ஸ்சரைஸ் பண்றது. இன்னும் அடுத்தது வந்து சிரா ஆல்பா அப்படின்னு சொல்றாங்க, அது வந்து பி வேக்ஸ், அதாவது பியூரிஃபை சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பி வேக்ஸ். தேனி கூடு கட்டுறது இல்லையா, அந்த தேனி கூடு கட்டும் போது அந்த ஒரு ஒரு வேக்ஸ் மாதிரியான ஒரு செக்ரிகேஷனை வச்சுதான் அது கூடை கட்டுறது. அந்த வேக்ஸே வந்து ஒரு அற்புதமான மருத்துவ தன்மையை கொண்டது, அது ரொம்ப நேச்சுரலா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ அது எப்படின்னு பார்த்தோன்னா அது அதோட இயல்பே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஈரப்பத்தை எப்பவுமே அது மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம சுற்றுப்புற சூழல்ல இருந்து நம்முடைய சருமத்தை ரொம்ப பத்திரமா காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்த அந்த இது சீரா அல்பாங்கிறது செய்யறது. சோ அல்டிமேட்டா பாத்தீங்கன்னாக்கா இந்த பிபி கிரீம் அப்படிங்கிறது வந்து அவசியமா இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, இந்த கிரீம் எல்லாம் போட்டுதான் நம்மளோட அழகை நம்ம பாதுகாக்கணுமா காப்பாத்திக்கணுமா? ஆமா, பாதுகாக்கணும் காப்பாத்தணும், நிச்சயமா பாதுகாக்கணும். எத்தனை வயசானாங்க, அந்தந்த வயசுக்கு நம்ம எப்படி நம்ம தோற்றம் அளிக்கணுமோ அந்த தோற்றத்தை கொடுக்கறது காமிக்கிறதுங்கிறது தவறு கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னாக்கா இப்ப உள்ள சிறு வயது பெண்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ சினிமாலயோ இல்லைன்னா டிவிலயோ அதுலயோ இதுலயோ எல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரியே தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லர் போறாங்க, அங்க போறாங்க. சாதாரண நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா பியூட்டி பார்லருக்குலாம் போய் தங்களை அழகுபடுத்திக்கிறாங்க. அங்க போய் அவங்க அழகுபடுத்திக்கும் போது அவங்க எந்தவங்களை அழகுபடுத்துறாங்கிறது இவங்களுக்கு தெரியாது. இவங்க போய் முகத்தை காமிச்சுன்னு உட்காந்துருப்பாங்க, அங்க உள்ள அந்த அம்மா வந்து என்னென்னமோ பூசி தடவி கழுவி தொடச்சு கிடச்சு என்னமோ பண்ணி வெளியில வந்து பார்த்தாக்க நல்லா சொல்ற மாதிரி ஏதோ ஒரு பெயிண்ட் போட்டு ஒயிட் வாஷ் பண்ணி பெயிண்ட் பண்றதும் ஒன்னா இல்ல நம்மளோட துளசி பெயிண்ட்ஸ் போட்டு கிளீன் பண்றது ஒன்னாகுமா? ரெண்டும் ஒன்னாகவே முடியாது இல்லையா? நிச்சயமா அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? நான் ஒரு உதாரணத்துக்கு ஜோக்கு காவண்டி சொன்னேன், இன்னைக்கும் நம்மளுடைய முகத்தை வந்து ஏதோ ஒரு பியூட்டி பார்லர் போய் அவங்க கொடுக்குற கண்ணாப்பினால அவங்க யூஸ் பண்ண அந்த ஒரு கெமிக்கல் கலந்த ஒரு விஷயங்கள்லாம் நம்ம யூஸ் பண்றதுக்கு பதிலாக நம்மளுடைய ஃபேஸ் பேக்கன்னு போட்டு நல்லா பேக் பண்ணி முகத்தை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு நீங்க வேற எதுவும் ப்ரைமரோ அது எதுவுமே நம்ம போடவே வேண்டாம். இந்த நம்மளுடைய பிபி கிரீம் எடுத்து கொஞ்சமா எடுத்துட்டா போறோம், நல்லா போட்டு அப்படியே இந்த மாதிரி இந்த இதுல அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல்லா முகத்துல ஃபுல்லா கண்ணுல படாம ரொம்ப ஜாக்கிரதையா போட்டுட்டு அதை முடிச்சிங்க அப்படின்னாக்க அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க முடிச்சிட்டீங்க சரிங்களா. அதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் அடுத்த லெவலுக்கு வரேன், அதுக்கு இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு அதை பத்தியும் நான் சொல்லிடுறேன். டைம் இருக்கு, டைம் இருக்காப்பா, முடிச்சிடலாமா? பேசுங்க. ஓகே, கம்ப்ளீட் பண்ணிடுறேன் இந்த மாத்திரம்.
இதோட விலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிபி கிரீமோட விலை வந்து 299 ரூபா, நம்மளுடைய டிபி ரேட் வந்து 199 ரூபா தான். எவ்வளவு வித்தியாசம் பண்ற, 100 ரூபா வித்தியாசம். ஆனா அதுக்கு கிடைக்கிற பிவியோ சூப்பர், 119 பிவி நம்மளுக்கு கிடைக்கிறது. இத நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், அது மாதிரி நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் நம்ம எடுத்துக்கொண்டு போகலாம், பியூட்டி பார்லர்ஸ்க்கெல்லாம் எடுத்துட்டு போகலாம். அவங்கள்ட்ட சொல்லும் போது சொல்லலாம், நீங்க வந்து எந்த பொருளை வேணாலும் நம்ம வந்து போட்டு யூஸ் பண்றது எப்படி, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான பொருளை கொடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது அவங்க அத பயன் அடைஞ்சவங்களும் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப வருவாங்க, அந்த பியூட்டி பார்லர் தேடிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த இடத்துல போடும்போது நம்மளுக்கு முகத்துல கட்டி வரல, அது வரல, ரொம்ப நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு, இது என்ன பண்றீங்க, நீங்க என்ன க்ரீம் யூஸ் பண்ணி கேட்டுட்டே கூட வருவாங்க. அதுக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அதனால இது இப்படி இந்த க்ரீமை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணும், க்ரீம் கொஞ்சம் பிசு பிசு ஒரு ஒரு நீர்த்தன்மையும் இருக்கும் இல்லையா, அதோட நம்ம வெளியில போயிட்டோம்னா மேபி சான்ஸ் இருக்கு வெளியில இருக்கக்கூடிய அவுட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த காற்றுல பரவக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் நம்ம முகத்துல ஒட்டிண்டு அந்த க்ரீமோட ஒட்டிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை அவாய்ட் பண்றதுக்காக வேண்டிதான் காம்பாக்ட் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னொன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த காம்பாக்ட் பவுடரும் ஈக்குவலா பாத்தீங்கன்னாக்கா இது நம்ம சொல்லக்கூடிய இந்த இதை இதுல இருக்கக்கூடிய இந்த மேட் பினிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்படியே ஒரு விஷயத்த பாலிஷ் பண்ணும்போது எப்படி பல பல பலன்னாக்கும், அது மாதிரி நம்ம கிரீம் போட்டு ரெடி பண்ணின அந்த முகத்தை பாலிஷ் பண்ற மாதிரி ஆக்கிடும் இந்த காம்பாக்ட் பவுடரை நம்ம யூஸ் பண்ணும்போது. சோ நம்மளுக்கு தெரியக்கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய டீப் போர்ஸ் கூட கவர் பண்ணும், டீப் போர்ஸ் கவர் பண்றதுனால அதுக்கு வந்து மூச்சு முட்டை வைக்காது, அதுக்கு ஈஸியா அதுக்கு காற்றோட்டம் போகிற மாதிரியான விஷயங்கள் தான் இதுல அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. மைக்ரோ டால்க் அப்புறம் வந்து காலின் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சைனா கிளே அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் சன்ஸ்கிரீனை வந்து நம்மளுடைய இது இதுலயும் சன்ஸ்கிரீன் இருக்கு, இந்த யூவிபி ரேஸ் எல்லாம் நம்மளுடைய அதனால வந்து நம்மளுடைய ஸ்கின் அஃபெக்ட் ஆகாம நம்மளை காப்பாத்துறதுக்கு டேமேஜ் ஆகாம நம்மளை காப்பாத்துறதுக்குண்டான ஒரு விஷயத்த இது செய்யறது. சோ இந்த ரெண்டுமே ஜோடி போட்டு நம்மளை அழகுக்கு அழகுபடுத்துறது மட்டும் இல்லாம நம்மள ஆரோக்கியமாவும் நம்மளுடைய முகத்தை நம்மளுடைய தோலை வந்து ஆரோக்கியமாவும் வைக்கிறதுக்கு இது முழுமையா அது துணை புரியுறது. இதோட விலையும் பாத்தீங்கன்னாக்கா அதே சேம் தான், 299 ரூபா, டிபி வந்து 199 ரூபா, பிவி பாத்தீங்கன்னா அதுக்கு 119 பிவி கிடைக்கிறது. அந்த காலத்துல இருந்து எல்லாரும் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம், நாங்களாம் மஞ்சள் பூசி குளிச்சோம் எங்களுக்கு என்ன வந்தது, உண்மை இல்லைன்னு சொல்லல, ஆனா இந்த காலத்துல நம்மளுக்கு அந்த மாதிரி முடியாது. அந்த காலத்துல பெண்கள்லாம் எங்க வெளியில ரொம்ப வேலைக்கு போனாங்க, காலையில ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வயல் வேலைக்கு போடுவாங்க, வெயில் நேரத்துல அவங்க வீட்டுக்கு தான் வருவாங்க, அந்த நேரத்துல யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. சோ அவங்க வந்து இயற்கையாவே அவங்களுடைய சருமத்தையும் அவங்களோட ஆரோக்கியத்தையும் அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல நம்மளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையவே இல்லை. பெண்கள் வந்து இப்ப நைட்டும் நைட் டியூட்டிக்கு, நாங்க ஐடியில ஒர்க் பண்ற பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் டியூட்டி பாக்குறாங்க, காலையில அவங்க வந்து தூங்குற நேரத்துல அவங்க வேலை செய்யறாங்க, வேலை செய்யற நேரத்துல தூங்குறாங்க, அதனால இந்த உடம்பு ஆரோக்கியம் தானே முதல்ல அஃபெக்ட் ஆறது வந்து நம்மளுடைய சுய ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியம் அஃபெக்ட் ஆகும்போது இம்மீடியட்டா அது முகத்துல வந்து அது பிரதிபலிக்கும், அப்ப அந்த முகங்கிறது வந்து ஒரு பளிச்சுனே இருக்கவே இருக்காது, டயர்டா தான் இருக்கும். ஒரு வாரம் அவங்க வந்து நைட் டியூட்டி பார்த்துட்டு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஐயோ பாவமா இருக்கும் அந்த குழந்தைங்களை எல்லாம் பார்த்தாக்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் ஆச்சு, அவங்களுடைய அழகுக்கு அழகு பண்ற மாதிரியும் ஆச்சு. சோ நம்மளுடைய கீசோல் ப்ராடக்ட்ஸ்ல இன்னும் நிறைய இருக்கு, அடுத்து வரக்கூடிய சில செக்மெண்ட்ஸ்ல உங்ககிட்ட மீதி விஷயங்கள்லாம் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் மகாலட்சுமிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பொறுமையா கேட்டுட்டு இருந்த என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். வாழ்க ஆர்சியம். சிறப்பு மேடம், சிறப்பு எக்ஸலண்டா பண்ணீங்க மேடம். மேலே வந்துட்டு இன்னைக்கு பொருளை விட நம்ம பொருள் எந்த அளவுக்கு வந்து இயற்கையான ஒரு தோற்றத்தை கொடுக்குதுன்றது ரொம்ப சிறப்பா சொன்னீங்க, ரொம்ப நன்றி. மாலேஷ் மேடம். எஸ் சார், தெளிவான ஒரு விளக்கம், ரொம்ப ஆழமான ஒரு விளக்கம். பத்தல உங்களுக்கு டைமிங், இன்னும் கூட நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், டைம் ரொம்ப குறைவா இருந்தனால ரொம்ப அழகா இருந்தது. நீங்க சொன்ன
பாருங்க, ஒரு ஆர்வம் வந்து நம்ம பிசினஸ்ல எல்லாம் ஆர்வம் இருந்தா தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். எல்லாருடைய வளர்ச்சியுமே ஆர்வத்தை நோக்கி தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருந்து நீங்க சொன்ன ஒரு பஞ்சு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் போட்டுதான் அழகு பண்ணணும். ஆமாங்க, போட்டுதான் அழகு பண்ணணும். அது ரொம்ப பிடிச்சது எனக்கு. நிச்சயமா நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணது வேற யாரும் யூஸ் பண்ணுவோம். நிச்சயமா இந்த ப்ராடக்ட் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. ரொம்ப அழகா இதை வந்து இன்னைக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தீங்கக்கா, தேங்க்யூ சோ மச். அடுத்த ஒரு நிமிஷம் வாழ்த்துக்கள் உஷா மேடம், மிக சிறப்பு. சொன்னது போல் மாபெரும் தகவல்கள் தரணும் நீங்க எதிர்காலத்துல. மகாலட்சுமி, இப்ப நீங்க ஹோஸ்டா மாறிட்டீங்க, நீங்க பிச்சைக்குமார ஹோஸ்டா மாத்திட்டு பிச்சைக்குமார் உங்களை கோ ஹோஸ்டா மாத்துவார். பிளீஸ் கேரி ஆன். நான் வீடியோல இருந்து இவங்க இன்வைட் பண்ணிட்டு நான் இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்றேன் சார். அடுத்தது இப்ப நம்ம கூட நம்ம ப்ராடக்ட ஷேர் பண்ண போறது ஓபனர் பின் அச்சீவர் டிஸ்பிளே வால் ஹோல்டர் மிஸ்ஸஸ் பிரதீபா செந்தில்குமார். இவங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் அண்ட் விளக்கம். ஒரு பின்ன வந்து மெயின்டைன் பண்றது நிச்சயமாக ஒரு ஒரு ஆரம்பத்துல இருந்தாலும் பெரிய பின்னா இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்றது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் தான். அது ஸ்டார்டிங் அந்த பின் அச்சீவ் பண்ணதுல இருந்து அந்த பின் அழகா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தன்னுடைய டீம்ல இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்த ஒரு ப்ராடக்ட் நாலேஜ் கொடுத்து அவங்க எல்லாருமே மோட்டிவேட் பண்ணி எங்க லேடிஸ் எங்களுடைய குரூப்லயும் எல்லாருமே ஒரு மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மோட்டிவேட்டடான ஒரு பர்சன் பிரதீபா. அவங்க இன்னைக்கு நிறைய ப்ராடக்ட் சொல்ல போறாங்க. ஆர்சிஎம் உடைய விரும்பி நலம் விரும்பி ஆர்சிஎம் உடைய ஆர்சிஎம் ரொம்பவே விரும்பி இந்த பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய சேலஞ்சஸ், என்னதான் ஃபேமிலியில எல்லாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சில ஃபேமிலில எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது உண்மையிலேயே அது செல்ஃப் அந்த ஒரு ஆர்வம் தான். இந்த அதுதான் இப்ப சொன்ன ஆர்வம் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. அச்சம் தவிர உச்சம் தொடு அப்படின்ட்டு சொல்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அந்த வரிசையில ரொம்ப போல்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க பிரதீபா, இந்த காலம் உங்களோடது. தகவல்காக காத்திருக்கிறோம். தேங்க்யூ மகாலட்சுமி அக்கா. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பிரதீபா செந்தில்குமார். இப்போ அவங்க மகாலட்சுமி அக்கா சொன்ன அளவுக்கு அந்த அளவுக்குலாம் இன்னும் வரல ஆர்சியம்ல. ஆனால் ஆர்சியம் வந்து என்னோட ஆன்மாவோட கலந்த ஒரு விஷயமா மட்டும்தான் நான் பார்க்குறேன். அது அது வேணா மாற்ற முடியாத உண்மை. இப்போ ஜென்ரலாக உஷாக்கா வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க நமக்கு. இந்த பிபி கிரீமு, ஸ்கின்னோட சர்மத்தோட ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் எல்லாமே பார்த்தோம் நம்ம. ஜென்ரலா வந்து அகத்தின் அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே வந்து இந்த அகம் நம்மளோட ஃபேஸ் இஸ் த இண்டெக்ஸ் ஆஃப் த மைண்டுங்கிற மாதிரி ஒரே நம்மளோட ஃபேஸோட எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய மீட்டிங்ல நான் ஈஸ்வரன் சார் சொல்லி கேட்டிருக்கேன் என்னன்னா வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸு இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு சார். அவ்வளோ பெரிய 6 crore அண்ட் அபோவ் கம்பெனி ஆசியமை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணும்போது நம்ம நீட்டாகவும் கரெக்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. நம்ம ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே எல்லாத்துக்கும் இப்போ லேடிஸில் எல்லோரும் கேட்டோம்னா நம்ம வந்து ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம ஏஜை வந்து கால்குலேட்டர் பண்றதுக்கு யாருமே ஒத்துக்கவே மாட்டோம், இன்க்ளூடிங் மீ. எல்லா லேடிஸுமே வந்து உங்க ஏஜ் என்னன்னு அந்த ஃபேஸ்ல பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கூடாது. நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்காக ஆக்டிவா இருக்கணும்ன்றத ரொம்ப ஸ்ட்ரெத்த எடுப்போம், மெனக்கெடுவோம். அதுக்காக நிறைய பியூட்டி பார்லர் நிறைய கைண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லேடிஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷனா வந்து நான் ஒரு வே கண்டுபிடிச்சிருக்கேன் நம்ம ஆர்சியம்ல என்ன பண்ணலான்னு. அது வந்து இப்ப நான் ஒரு ஸ்லைட் மட்டும் ஷேர் பண்றேன். இப்ப வந்து ஜென்ரலா நம்ம அந்த பியூட்டி பத்தி பார்த்தோம். அதே மாதிரி யூனிக்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்க, தனித்துவம். மனுஷங்கனாலே அவங்கவுங்களோட தனித்துவத்தை வெளியில் கொண்டு வர்றது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளோட ஆர்சியம் ப்ராடக்ட்டு ரொம்ப ரொம்ப தனித்துவமான ஒரு ப்ராடக்ட்டு. ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்லேயும் கைத்தேர்ந்து அந்த இன்க்ரீடியன்ஸில் வந்து ஒரு யூனிக்னஸ் கொடுக்குறாங்க. அந்த அந்த தனித்துவத்தை நம்ம எடுத்து நம்ம வெளியில் சொல்லும் போதே நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, நம்ம பிஸ்னஸ்க்காக ஆர்சியமை பார்க்கறதுனாலும் சரி,
நிறைய ஒரு சக்சஸ்ஃபுல் என்டிட்டி நம்ம கொடுக்க முடியும். இதே மாதிரி இப்ப எல்லாரும் வெளியில லேடிஸ் வந்து நீங்க யூனிக்கா ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, எல்லா எல்லா ஷாப்ஸ்லயும் ஜென்ரல் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனா பொட்டிக்குங்கிற கல்ச்சர் வந்து இப்ப ரொம்ப ஃபேமஸா போகுது. எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு என்னோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த பொட்டிக்குன்னு எடுத்துட்டு வராங்க. சேம் அந்த பொட்டிக் நீட்ஸ் மாதிரி நம்ம ஆர்சிஎம்ல ஃபேஸுக்குன்னு நம்ம அந்த பொட்டிக் நீட்ஸை பாக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு செல்லிங் டிப்ஸ் தான். இன்னொன்று நம்ம செல்ஃப் யூஸ்க்கும் நல்லா இருக்கும். அது எப்படின்னா வந்து பியூட்டி பார்லர்ல வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட் திங். ஏன்னா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றாங்க, ஆர்கானிக் உள்ள போடணும்னா எல்லாத்துக்கும் அஃபோர்டபிள் இல்லை. நம்ம அந்த நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருள்ல நம்ம நம்ம ஜென்ரலா வந்து விலையும் நமக்கு கட்டுப்படி ஆகணும். ஆனா நம்மளோட இதை வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் மெயின்டெனன்ஸ் அது எல்லாமே கரெக்டா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு பெஸ்ட் வே வந்து நான் இந்த ஒரு ஒரு ஃபைண்டு ஒரு சின்ன சொல்யூஷன் தான் இது. இது என்னன்னா இந்த பியூட்டி பேக்குன்னு நீங்க கண்டிப்பா எல்லாரும் லேடிஸ் இப்போதான் ரஞ்சித் சார் ஓப்பனிங்ல சொன்னாங்க, லேடிஸ் தான் இந்த உமன் எம்பவர்மெண்ட். இன்னொன்று டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில 60% 60% வந்து அதை கண்டிப்பா பாதிக்கும் மேலதான். அதனால வந்து நம்ம நல்லா சக்சஸ் பண்ணுவோம். சின்னதா ஒரு வே மட்டும் எடுத்துட்டு போலாம். வழக்கம் போல எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் இது நம்ம கிட்ட ப்ராடக்ட் இருக்கு, டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி இது எல்லாத்தையும் தாண்டி சின்ன சின்னதா ஒரு க்வெஸ்சன் கேட்கலாம். ரெகுலரா பியூட்டி பார்லர் போறீங்களா? அப்ப உங்களுக்கு வந்து பியூட்டி பார்லரோட செலவு ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு வே இருக்கு. ஏன்னா நிறைய டைம் போக மட்டும் இந்த உங்களுக்கு ஃபேஸ்ல இந்த மார்க் வருது. கண்டிப்பா லேடிஸ் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இந்த மார்க் இருக்கு, நாங்க எப்படி இது போகாம விட்டோம், பார்லர் போகாம விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒர்க் என்விரான்மெண்ட், வீட்டுல இருக்க லேடிஸ் அது எல்லாத்துக்குமே இது சம்மந்தம் ஆகும். இப்ப இந்த பியூட்டி பேக்கை வந்து நீங்க யூனிக்கா எடுத்துட்டு போலாம். ஒண்ணு வந்து நம்ம மல்டிபர்பஸ் கிரீம். இந்த மல்டிபர்பஸ் கிரீம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த சோத்து கத்தாலையில அந்த கிரீம் வந்து யூனிக்கா எடுத்து வச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து அந்த ஸ்கின் வந்து எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்க்கும், இப்போ சருமம்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின் இருக்கு, ஆயிலி ஸ்கின் இருக்கு. சில பேர்த்துக்கு எவ்வளோ பண்ணாலும் அந்த ஸ்கின்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த மாய்ஸ்சரோட அந்த ஸ்கின் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மல்டிபர்பஸ் கிரீம் இருக்கு. அதே மாதிரி நம்மளோட ஃபேஸ் பேக்கு, இது உங்களுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட் நம்ம ஆர்சிஎம்ல இந்த ஃபேஸ் பேக் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்மளோட இந்த ஃபேஸ் வாஷ் இது இதுல பாத்தீங்கன்னா டீ த்ரீ ஆயில். இப்ப நம்ம ஆர்சிஎம்ல என்னென்னலாம் அந்த யூனிக்னஸ் இருக்கு, நம்மளது யூனிக்கான ப்ராடக்ட் டீ தூளு கோதுமை மாவு அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதுல இருந்து அந்த யூனிக்னஸ் செலக்ட் பண்ணிருக்காங்க. இந்த டீ த்ரீ ஆயில்னு இருக்குங்க இந்த ஃபேஸ் வாஷ்ல. அது அது வந்து தனியா டீ த்ரீ ஆயில்னு நீங்க கேட்டீங்கனாலே அவ்வளோ பெரிய காஸ்ட்லியான ஐட்டம் அது வந்து நமக்கு விலை கட்டுப்படியாகிற விஷயத்துல இங்க ஃபேஸ் வாஷ்ல இருக்கு. வித் அதான் எப்பயுமே சொல்லுவாங்கல்ல அந்த காம்பினேஷன், சின்னதா ஒரு பொருள்ல சரியா இல்லைனாலும் எல்லாம் அந்த காம்பினேஷனை கொடுக்கும் போது மெடிசன்ஸ் கூட அந்த மாதிரி ஜென்ரலா காம்பினேஷன் ஆஃப் மெடிசன்ஸ் தான் நம்ம சித்தா ஆயுர்வேதம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த இந்த விஷயம் வந்து ஃபேஸ் வாஷ்ல இருக்குங்க. அப்புறமேட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த லிப் கேர். ஒரு மீட்டிங்ல மகாலட்சுமி அக்காவும் சொல்லியிருக்காங்க, ஸ்கின் டைப்ஸ் நிறைய இருக்கு நம்ம பாடியிலேயே. அது நம்ம லிப்ஸ் வந்து மெயினா நம்ம ஃபேஸ்ல பளிச்சுன்னு தெரியக்கூடிய விஷயம். அந்த லிப்ஸ் வந்து ஸ்ட்ரென்தனாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அவசியமான திங் அது இல்லாம ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் அண்ட் சைன் கிரீம் கிரீம் வந்து எதுக்கு யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, டிவியில பார்த்து எல்லாரும் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணாத ஆளே இல்லை. ஆனா வந்து டைரக்டா அந்த ப்ராடக்ட் நேம் சொல்றதுனால இல்லை, அந்த கெமிக்கல்ஸோட இது எரியும் நிறைய பேர்த்துக்கு ஃபேஸ்ல போட்ட உடனே எரியும். ஆனா டிவியில போடுறாங்க நம்மளும் வெள்ளையாக மாட்டோமா அப்படின்னு போடுறது ரொம்ப ரொம்ப பரவலா இருந்த விஷயம். ஆனா இப்ப கொஞ்சம் ஒரு கேர் செல்ஃப் கேர் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆளுவீரா வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா ஆளுவீரா ஜூஸ் இன்டேக்கும் நமக்கு நல்லது, இன்னொன்று இந்த ஃபேஸ் பேக்கோட மிக்ஸ் பண்ணி அதை ஃபேஸ்ல அப்ளை பண்ணும் போது ஒரு ரிசல்ட் இருக்கும்.
இப்ப இது நான் இது இதுல வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு அதாவது ஃபுட் இன்டேக்கும் ரொம்ப முக்கியம். இந்த ஃபேஸ் இத அப்ளை பண்றதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. இதை வந்து டெய்லியும் நம்ம இந்த ஃபேஸ் பேக் பார்த்தோம் இல்லைங்க, இதை ஃபேஸியல எப்படி ரீப்ளேஸ் பண்றதுக்குன்னு ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, டெய்லியும் மினிமம் 2 times நம்ம ஃபேஸ் வாஷ்ல வாஷ் பண்றது. இன்னொன்று, நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷில் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம மல்டிபர்பஸ் க்ரீமை வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் அப்ளை பண்ணும். ஏன்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன் பார்த்தீங்கன்னா தலைகீழே இப்படி பண்ணுறது வந்து ரிவர்ஸ் இது தான் கொடுக்கும். அதனால் கிளாக் வைஸ் அப்ளை பண்ணிட்டு நம்ம நல்லா தூங்கலாம். இன்கேஸ் இன்னொரு விதத்துலேயும் பெனிஃபிட்டு, தூக்கம் நல்லா வரும், கண்ணோட ஸ்ட்ரெயின்லாம் குறைஞ்சி, ஏன்னா இந்த ரேஸ்லேருந்துலாம் நிறையா நமக்கு அஃபெக்ட் ஆகிறதுனால நமக்கு அந்த ஃபேஸ்க்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் ஃபேஸ் மசில்ஸ்க்கு. அதனால நல்ல தூக்கம் வரும். நெக்ஸ்ட் டே வந்து திருப்பி காலையில வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் போட்டு அப்ளை பண்ணிட்டு இந்த ஃப்ரெஷன்ஸ் க்ரீமை வந்து லைட்டா அங்கங்க டாட்ஸா வச்சுட்டு கிளியரா அப்ளை பண்ணுங்க. கிளியரா பண்ண போது வெளியில போறப்போ இந்த இந்த சன் ப்ரொடெக்ஷன் க்ரீம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. இந்த நம்மளது ஃப்ரெஷன்ஸ் அண்ட் க்ரீம் போதும். அது நம்ம ஸ்கின்னுக்கும் ஸ்கின் கிட்ட அந்த போர்ஸ் மைனூட்டான போர்ஸ் இருக்கும் அந்த அதுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து டெய்லி ரொட்டீனா வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபேஸ் பேக் கூட இந்த ஆலோவேரா ஜூஸ் கலந்து நம்ம போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1/2 hour அப்ளை பண்ணியிருந்தோம்னா அந்த அந்த பர்பஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட்னஸ் பியூட்டி பார்லர்லேருந்து நம்மளே நிகழ்த்தி வச்சுக்கலாம். டெய்லியும் நம்ம கரெக்டாக ஃபேஸ் அழகாகவும் வச்சுக்கலாம். இன்னொன்று, இப்போ வெளியில் போகிறது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன், அதுக்கெல்லாம் வந்து இப்போ உஷாக்கா சொன்ன மாதிரி நீங்கள் பிபி க்ரீமும் அந்த நம்மளோட இதுல வந்து ஃபுட் இன்டேக்ல ரெண்டு பொருள் நான் கண்டிப்பா சொல்லிட்டே இருப்பேன். ஃபேஸோட க்ளோக்கு, அது அனாதனகோலி வந்து கண்டிப்பா வாயில போட்டு நம்ம நல்லா சப்பி தான் சாப்பிடணும். அது அந்த சீவிங் பண்ணக்கூடாது. அந்த இது பண்ண போது டேஸ்ட் பட்ஸ் அந்த மசில்ஸ் அந்த நர்வ்ஸ் எல்லாமே நல்லா ஆக்டிவா இருக்கும். அதனால ஃபேஸ் ஃபேஸ்க்கு நமக்கு ஒரு க்ளோ கிடைக்கும். இன்னொன்னு ரொம்ப இது வித்தியாசமா, இது ஏன் இங்க வச்சிருப்போன்னு நினைப்பீங்க, ஆனா வந்து குல்கந்து எல்லாருமே குடிக்கிற மாதிரி இந்த ரோஸ் இதை வந்து நம்ம தண்ணியில கலந்து அப்பப்ப லேடிஸ் எல்லாரும் நான் ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்றேங்க. நமக்கு மந்த்லி மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதை தாண்டி அந்த டயர்னஸ் இதுக்காக வந்து ஒரு எனர்ஜெட்டிக் கண்டினியூஸா ஒரு வேலை மல்டி டாஸ்கிங்னாலே நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு பெஸ்டா நம்மள திருப்பி சுறுசுறுப்பா வைக்கிறதுக்கும் உதவும். காஸ்ட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஃபேஸும் நல்ல ஒரு பிரைட்னஸ்க்கு கொடுக்கும். இது இது ரெண்டும் என்னோட சஜஷன்ல நான் சொல்றேன். ஃபுட் இன்டேக்கு, இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளீட் ஃபேஸ் பேக் வேண்டாம் அப்படிங்கிறப்ப இந்த ஃபேஸ் வாஷும் நம்ம கிளிசரின் சோப் மட்டும் நீங்க இந்த கலரை பார்த்து இதோட யூனிக்னஸ் இந்த பேக்கேஜ் பார்த்து கண்டிப்பா வாங்கிடுவாங்க. இந்த ரெண்டு மட்டும் நீங்க கையில எடுத்துட்டு போகலாம், மற்ற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கு டெமோ இல்லாம அது மாதிரி எடுத்துட்டு போறதுக்கு. நம்ம இந்த T3 ஆயில் அப்படின்னு இந்த ஃபேஸ், ஏன் இந்த ஃபேஸ் வாஷ் அவ்வளோ பெருசா நம்ம சொல்றோம்னா, கண்டிப்பா சொல்றோம், அந்த T3 ஆயில் தான் அதோட யூனிக்னஸ். டீயோட அந்த நுனி இலையிலேருந்து அந்த ஸ்டெம்லேருந்து எடுக்கிறது. ஸ்கின் ஆல் டைப் ஆஃப் ஸ்கின்க்கும் இது யூஸ் பண்றது. அப்புறமேட்டு நம்ம இந்த கிளிசரின் சோப்பு பியர்ஸ் டிவியில விளம்பரத்தை பார்த்து பியர்ஸ் யூஸ் பண்ணாதா இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஸ்கின்னோட இது மெருதுவா ஆகுதோ இல்லையோ பியர்ஸ் நல்லா டெவலப். அது மாதிரி நம்மளது இந்த அவ்வளோ பெருசா பாக்கெட்டுக்கு வலிக்காம இருக்கணும், ஸ்கின்னுக்கும் நல்லா இருக்கும், இன்னொன்னு காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கிறது. இதை தாண்டி மெயினான இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பவுடர் ஃப்ரெஷன் இன்கேஸ் நம்ம நம்ம டிஎஸ் நிறைய பேர்த்துக்கிட்ட நான் பேசியிருக்கேன், இந்த பவுடர் நம்மளது ஆர்சிஎம்ல இருக்கிறதுல வந்து மூஞ்சு அந்த ஃபேஸ்ல அப்பாது. அதுக்காக இப்ப நம்ம அந்த காம்பாக்ட் பவுடர் வாங்க முடியா, இது ஒரு சொல்யூஷனா ஏன் கொடுக்கலாம்னா, ஃப்ரெஷன் சைன் க்ரீமை வந்து 2 times போட்டுட்டு ஃபேஸ்ல இருக்க கொஞ்சம் அது காஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு தடவை கூட 2 times அப்ளை பண்ணலாம் ஃப்ரெஷன் சைன் க்ரீம். அதுக்கப்புறம் இந்த
ஃபேஸ் பவுடர் நம்மளது போடும் போது அவ்வளோ பெரிய க்ளோவாக இருக்கும். பெரிய லெவலுக்கு ஒரு ஒரு பார்ட்டிக்கு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பியூட்டி பார்லர் போயிட்டு தான் போகணும், இல்லை அதுக்காக நான் ஃபேஷியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த நம்மளதோட இந்த பவுடர் வந்து அவ்வளோ பெரிய பிரைட்னஸ் கொடுக்கும். டெய்லியும் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக நிறைய லேடிஸ் டெய்லியும் நம்ம ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். அதை நேச்சுரலாக நம்மலாம் மஞ்சள் போட்டு ரொம்ப அழகாக சர்மத்தை இன்னமும் நம்ம காலத்து பெண்களோட ஃபேஸ்லாம் நமக்கு அவ்வளோ மனசில் நிற்கும். இன்னைக்கு வந்து சினிமாவில் இருக்கவங்களோ எல்லாமே ஒரு அட்ராக்டிவ்னஸ் இல்லாமல் போயிட்டுருக்கு. இன்னொன்று நம்ம ஃபுட் க்ரீம் எதுக்கு இங்கே போட்டிருக்கோம், நம்ம ஃபுட் க்ரீம்னு பேர் தான் இருக்குது. இதை ஃபுட் க்ரீம்னா நீங்கள் அந்த வேர்டு மட்டும் எடுத்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து வீட் ஜெர்ம் ஆயில்னு. இந்த வீட் ஜெர்ம் ஆயில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் சொரியாசிஸ் என்சைமாலேருந்து பெரிய பெரிய ஸ்கின் டிசீஸ்க்கு யூஸ் பண்ணுறது. அது வந்து நம்மளோட ஃபுட் க்ரீமில் இருக்குது. அன்னைக்கு நம்மளோட எம்ரால்ட் சார் காமராஜ் சார் சொன்னப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அந்த ரேஷஸ் கூட இது போடலான்னு சொன்னாங்க. இன்கேஸ் யாருக்கெல்லாம் வந்து ஃபேஸில் அந்த கிராக்கு இதெல்லாம் இருக்கவங்களும் கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி கொஞ்சம் எரியுது இது மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கு இந்த ஸ்கின் இந்த ஃபுட் க்ரீமை வந்து கொஞ்சம் ஒரு 2-3 times அப்ளை பண்ணாலே நல்ல ரிசல்ட் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட இந்த ஃபேஸ் பேக்கு நீங்கள் சொல்யூஷனாக கொடுக்கலாம். ஜென்ரலாக இதுதான் என்னோட சஜஷனு. நிறையா லீடர்ஸ் நமக்கு சொன்ன மாதிரி நம்ம செல்ஃப் யூஸ் பண்ணணும், நம்மளும் நீட்டாக இருக்கணும். வெளியில் நம்ம கொடுக்கும் போதும் நம்ம ப்ராடக்டை வந்து நல்ல ஸ்ட்ராங்காக கான்ஃபிடென்ட்டாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும். ஒரு யூனிக்கான ஸ்டைலு டிஃப்ரெண்ட்டான வேலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க ப்ராடக்ட்டு. ஒரு ஃபேஷியலுக்கு ஒரு 550 கோல்டு ஃபேஷியல் ஒவ்வொரு சார்ஜ் இருக்கிற மாதிரி இதை வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் சொல்லலாம். ப்ரூவன் ரிசல்ட்டோடு கண்டிப்பாக ஒரு 2 testimonies எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் சொல்லலாம். குட் ஆர்சியம் எவ்ரி ஒன். தேங்க்யூ. தேங்க்யூ ஃபார் லிசனிங். தேங்க்யூ பிரதீபா, செம்மையா இருந்ததுமா உங்களுடைய. உங்களுக்கு டைம் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம், எடுத்திருக்கலாம் நீங்க. பட் எனவே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க சொன்ன ஒரு டிப்ஸ் ரொம்ப இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் எல்லாரும் கேட்டுருங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது பொதுவாக நம்ம தண்ணியோ இல்லை தயிரோ அந்த மாதிரி விஷயங்கள் போடுவோம். நம்ம அலோவேரா ஜூஸ் போட்டு பண்ணலாம் அப்படின்றது வண்டர்ஃபுல் டிப் அது ஆக்சுவலி. தேங்க்யூ ஸோ மச். அதுக்கு அடுத்தது இப்போ உஷாக்கா வந்து பிபி கிரீம் பத்தி நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. ஒருவேளை ஒரு 190-180 வாங்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையா இருக்காச்சு இருந்ததுன்னா 3 packs நீங்க வித்தீங்கன்னா உங்களுக்கு 1 pack வந்து ஃப்ரீ அந்த எம்ஆர்பி ல நீங்க கொடுக்கும் பொழுது. அதனால 3 packs வாங்குனீங்கன்னா 1 pack ஆஃபர்ல கிடைக்கும்ன்ற மாதிரி நீங்க சேல் பண்ணி நிச்சயமா பேபி கிரீம் யூஸ் பண்ணுங்க. அண்ட் இப்போ தேங்க்யூ சோ மச் பிரதீபா. சார் பேசுறீங்களா? சார் இருக்கிறாரா? ஓகே. அண்ட் இப்போ அடுத்தது வந்து நம்ம கூப்பிட போறது யாருன்னு சார் இருக்காருங்களா? ஓகே. ஸோ அடுத்தது நம்ம கூப்பிட போறது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய அணியில சிங்க பெண். ஏன் அப்படி இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, படிக்கற்களை தடை கற்களாக மாத்திக்கிட்டு தன் வாழ்க்கையில நிறைய சவால்களை சந்திச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஒன்ற வேர்ல்ட் சாதாரண ஒரு ரீட்டைல் ஸ்டோரா இருந்தது ஒன்ற வேர்ல்டா குயிக்கா மாத்தி இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பெரிய வழிகாட்டியா இருக்கிறாங்க. அவங்கள தைரியலட்சுமி இருந்தாலே அஷ்டலட்சுமியும் வருவாங்க அப்படின்ட்டு ஒரு ஆன்மீகத்தை நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு வந்து நிச்சயமா எங்க கவிதா ஆசிரியர் வந்து ஒரு உதாரணமா இருக்கிறாங்க. வாங்க கவிதா மிஸ், உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு, உங்களுடைய தகவல்களை எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி. நன்றிப்பா. வாழ்க அரசியம். வணக்கம் எல்லாருக்கும், எல்லா தலைவர்களுக்கும், எல்லா தோழர் தோழிகள் அனைவருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஒரு நான் வந்து இன்னைக்கு நியூட்ரிசார்ஜ் உமன் பத்தி பேசலான்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம நியூட்ரிசார்ஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது சுரேஷ் சார் வந்து எப்பவுமே ஆந்தம் போடுவாரு, அதே ஃபாலோ பண்ணலான் இருக்கிறேன். பிரதீபா, பிரதீபா பிரதீபா கோ ஒன் செகண்ட் கோ. ஆ ஓகேப்பா.
நியூட்ரிசார்ஜ் ஆந்தம் வரட்டும். அது வரைக்கும் என்னை பற்றி நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிறேன். என் பெயர் வந்து கவிதா. நான் வந்து இங்கே கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஊத்தங்கரை அப்படிங்கிற ஊரில் இருந்து பண்ணிட்டுருக்குறோம். ஆர்சிஎம் பண்ணிட்டுருக்கிறேன். ஆர்சிஎம் பண்ணிட்டுருக்கிறேன்றதை விட ஆர்சிஎம்மில் ஒன்றாக இணைஞ்சு காமராஜ் சார் அடிக்கடி சொல்வார், ஆர்சிஎம் சாப்பிடணும். ஆர்சிஎம் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல போய் அது வந்து பிளட்டாக வந்து கன்வெர்ட் ஆகி நம்ம ஆர்சிஎம் வந்து நம்ம ரத்தத்தோடு ஊறிடும் அப்படின்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ரத்தத்தோட என்னுடைய ஆர்சியம் வந்து என்னோட கலந்துடுச்சு. அதோட வந்து பெரிய வந்து ஒரு ஃபீட்பேக் வந்து என்னன்னா, நியூட்ரிசார்ஜால நான் நிறைய கெயின் ஆயிருக்கிறேன். அதை பத்தி வந்து நம்ம தோழிகள் அனைவருக்கும், என்னதான் நம்ம வந்து எம்பி சுரேஷ் சார் நிறைய வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறாரு, இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பெண்கள் கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரியான அந்த தகவல்களை இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். நன்றி. பிரதிபா, ஆந்தம் ரெடி ஆயிடுச்சப்பா? ஹலோ, அக்கா ஒன் செகண்ட் அக்கா, லோட் ஆக மாட்டேங்குது, நீங்க பேசிட்டு இருங்க. ஓகே ஓகே. வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து உடல் ரீதியா மன ரீதியா வந்து நிறைய பாதிப்புகள் பிரச்சனைகளை எதிர்கொள்றோம். அதுக்கு மெயின் காரணம் வந்து வந்து ஊட்டச்சத்து இல்லாதது தான் மெயின் ரீசனே. நம்ம வந்து மென்டலா பிசிக்கலா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாலும் அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, நமக்கு வந்து அதுக்குண்டான ஊட்டச்சத்து இல்லாத தேவை, குறைவான ஊட்டச்சத்தே இருக்கிறது மட்டும்தான் மெயின் ரீசனா இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்களை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், ஃபாஸ்ட் லைஃப், ஃபாஸ்ட் வேர்ல்டு, அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற மாதிரி வந்து ஏதோ சொல்லுவாங்க பழமொழி, வெந்ததை தின்னோம் விதி வந்தா போகணும் அப்படின்ட்டு போகாம ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், பசிக்கு சாப்பிட்றோம், ருசிக்கு சாப்பிட்றோம் அப்படின்றது இல்லாம சத்துமானமா சாப்பிட்றோம், சத்துக்களை எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கறதுல வந்து இன்னைக்கு நிலவரம் நம்மளுக்கு கொரோனா வந்து அது வலியுறுத்தி இருக்கு. இருந்தாலும் அதை வந்து மக்கள் வந்து பெரிய அளவு விழிப்புணர்வு இருக்கான்னா கொரோனா வரும்போது மட்டும் இருக்கு. கொரோனா கொஞ்சம் குறைஞ்சிட்டா நம்மளுக்கிட்ட அந்த விழிப்புணர்வு போயிடுது, அதுதான் போயிடுச்சே நம்ம வந்து இனி இதை எடுத்துக்கணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேரு. உண்மையா வந்து வந்து நியூட்ரிசார்ஜ் வந்து நமக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட், எல்லாரும் நம்ம சொல்ற மாதிரி ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். நாம வந்து பெரிய பாக்கியவான்கள் நம்ம சொல்லலாம். என்ன ரீசன்னா, இப்ப மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு, நம்ம நிறைய எடுத்துக்கிறோம், நாங்க சத்தான உணவுகள் எடுத்துக்கிறோம், நாங்க தினை எடுத்துக்கிறோம், வரகு எடுத்துக்கிறோம், பழங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து எந்த அளவு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத மக்கள் வந்து ஒரு பெரிய அளவு புரிதல் இல்லாம இருக்கிறாங்க. சப்ளிமெண்ட் ஃபுட்டு ஃபீல்டுல கூட பாத்தீங்கன்னா பெண்களுக்குன்னு தனியா கிடையாது எந்த ஒரு சப்ளிமெண்ட்டும். பாத்தீங்கன்னா பொதுவா இருக்கும், ஜென்ஸும் சாப்பிடலாம், கிட்ஸும் சாப்பிடலாம், வந்து லேடிஸும் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மாதிரியான மென்டாலிட்டியில தான் வந்து இருக்கே தவிர, பெண்களுக்காக தனித்துவமா தனியா ஒரு ப்ராடக்ட் வந்து கொண்டாந்த ஒரே கம்பெனின்னா நம்ம ஆர்சிஎம் மட்டும்தான். அதுல நாமெல்லாம் இருக்கிறோன்றது ஒரு பெரிய, அதுதான் நான் சொன்ன பாக்கியம், நாமெல்லாம் ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க. கடவுள்கிட்ட வந்து நேரடியா வரம் வாங்கி வந்தோம் அப்படின்றதெல்லாம். ஏன்னா நம்ம வந்து எதை எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் ஆரோக்கியத்தை வாங்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது அப்படிங்கிற பதில் மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்தையும் வாங்க முடியும் ஆர்சிஎம்ல வந்தா அப்படின்றது வந்து இங்க வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து அந்த ஹெல்த் வந்து கெயின் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தரும் ஆர்சிஎம்ல வந்து ஜாயின் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு ரீசன், நான் எனக்கு இந்த கெயின் கிடைச்சது அதனாலதான் நான் இதுல வந்து சேர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு காரணம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஜூம் வந்த பின்னாடி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு மட்டும்தான் அந்த உணர்வு இருக்கு அப்படின்றத நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்து எல்லாருக்குமே வந்து ஆர்சிஎம் உள்ள வர்றதுக்கு ஒரு காரணம், ஒரு ரீசன் இருக்கு. எனக்கு இது கியூர் பண்ணுச்சு, எனக்கு இது வந்தது, என்னுடைய குழந்தைக்கு இது சரியாச்சு அதனால நான் இது வந்தேன், என்னுடைய மகளுக்கு இந்த பிரச்சனை இருந்து சரியாச்சு, என் ஒய்ஃபுக்கு இந்த பிரச்சனை இருந்து சரியாச்சு, எனக்கு இந்த பிரச்சனை இருந்து சரியாச்சு, அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு காரணம் வச்சுதான் உள்ள வராங்க. சரி, ஆந்தம் வந்து வரத்துக்கு லேட் ஆகுது, சரி அது கடைசியில நாம வந்து பிளே பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாம வந்து நியூட்ரிசார்ஜில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக, பெண்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கு தனியா, பெண்களுக்கு தனியா, ஆண்களுக்கு தனியான்னு ஒரு ஒரு
செட்டா இருக்கும். தனித்தனியா தனித்தனியா அவங்கவங்களுடைய தேவை சமயம் வந்து ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கு நம்ம நியூட்ரிசார்ஜ். நியூட்ரிசார்ஜ் வந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த பேக் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப எங்க பையனுக்கு வந்து நியூட்ரிசார்ஜ் கிட்ஸ்ல இருந்து இப்ப வந்து அவர் மேன் வரைக்கும் வந்து சாப்பிட்ற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் நாங்க வந்து ஃபேமிலியா வந்து கன்சியூம் பண்ணி அந்த ஹெல்த்தை கெயின் பண்ணியிருக்கிறோம். அந்த ஹெல்த் வந்து வந்து எல்லாரும் கெயின் பண்ணணும், எல்லாரும் வந்து வரணும். ஏன்னா இப்ப வந்து சமீபத்துல நேத்து முந்தா நேத்து நடந்த சுரேஷ் சார் மீட்டிங்ல வந்து அவர் சொன்னாரு, நிறைய பேர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிறவங்களே வந்து நியூட்ரிசார்ஜ கன்சியூம் பண்றது இல்ல. அதை கன்சியூம் பண்ணாவே நம்மளுடைய வந்து நியூட்ரிசார்ஜ் சேல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் தமிழ்நாட்டுல அப்படின்ட்டு. அதுக்காக ஒரு பெண்களுக்காக ஒரு பெண்ணா இருந்து பெண்களுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்து பேசணும் அப்படின்றது வந்திருக்கிறேன் நானு. நியூட்ரிசார்ஜ் உமன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 13 விட்டமின்ஸ் இருக்கு, 13 மினரல்ஸ் இருக்கு, 6 பொட்டானிக்கல்ஸ் இருக்கு, 5 அமினோ ஆசிட் இருக்குன்றது எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சதுதான். அதுல இல்லாம நம்மளுக்கு பாத்தீங்கன்னா 13 வகையான ஃப்ரூட் பிளெண்ட் பழங்களினுடைய கலவை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து காமனா எல்லாமே தெரிஞ்சதுதான். அது மட்டும் இல்லாம சரி, அதை வந்து தனித்தனியா நம்ம வந்து எப்படி வந்து அது பெண்களுக்கு உதவுது அப்படிங்கிறத சொல்றதுக்குதான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். விட்டமின்ஸ்ல பாத்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கு. விட்டமின் சி பாத்தீங்கன்னா உடல்ல வந்து நோய்களை எதிர்த்து நின்று வந்து நோயை நம்ம உடம்புல வந்து அண்டாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கறது அந்த விட்டமின் சி. அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் இ. விட்டமின் இ பாத்தீங்கன்னா டொக்கோபிரால் அப்படிங்கிற ஃபார்ம்ல நம்ம ஏற்கனவே உரேசனால் ஆயில்ல வந்து நம்ம உரேசனால் என்ற ஃபார்ம்ல இது சாரி டொக்கோபிரால் என்ற ஃபார்ம்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் வந்து ஹெல்த் கார்டு ஆயில்ல உரேசனால தனியா கன்சியூம் பண்றோம். இருந்தாலும் வந்து விட்டமின் இன்ற வகையில நம்ம ப்ராடக்ட்ஸ் நியூட்ரிசார்ஜ் உமன்ல மட்டும் இல்ல, நீங்க எல்லா ப்ராடக்ட்டும் நிறைய ப்ராடக்ட்ல நம்ம விட்டமின் இ சேர்த்திருப்பாங்க. அந்த டொக்கோபிரால் வந்து எதுக்காக அப்படின்னீங்கன்னா முதுமை வராம நம்ம கிட்ட இளமைய தக்க வச்சுக்கணும் அப்படின்றது. அதுதான் நான் முதல்ல சொல்லும் பொழுது சொன்னேன், நம்ம வந்து ஹெல்த்த வந்து கெயின் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். இந்த மாதிரியான சத்துமானங்களை நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து பேக் டு பெவிலியன் அப்படின்னு நான் வந்து அதை இப்போ அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து முதல்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்து அதுல இருந்து வெளியே வந்தாலும் அந்த அந்த சுறுசுறுப்பு சத்து அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாவே இருந்தது. ஆனா இது வந்து தொடர்ச்சியா எடுத்துக்க எனக்கு வந்து நான் ஃபீல் பண்ணது வந்து ஒரு ஒருத்தரும் ஃபீல் பண்ணணும் பேக் டு பெவிலியன். நம்ம வந்து பழைய அந்த வயதானாலும் ஆரம்பத்துல எவ்வளவு வயதானாலும் சரி, ஒரு 18 வயது பொண்ண கேட்டா கூட நான் சின்ன வயசுல எப்படி இருந்தனோ அப்படி இருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு பெண்கள் ஆண்கள் எல்லாருடைய மனநிலையா இருக்கணும். அந்த மாதிரி அந்த பேக் டு பெவிலியன் பின்னாடி நம்ம ஆரம்பத்துல இருந்த நிலைக்கு நம்ம போறதுக்கு நமக்கு அந்த விட்டமின் இ நிறைய ஹெல்ப் பண்ணும். அதனால நிறைய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ்லயும் அதிக அளவு விட்டமின் இ நம்ம கம்பெனி வந்து சேர்த்திருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் B3. இந்த விட்டமின் B3 பாத்தீங்கன்னா தோல் அரிப்பு பிரச்சனைகளை சரி பண்ணும். விட்டமின் B6 வந்து சேர்த்திருக்கிறாங்க இதுல. இது வந்து எல்லா காலத்திலயும் எல்லா நாள்லயும் எல்லா விதமான ஏஜ் குரூப்புக்கும் வந்து தேவையானது விட்டமின் B6. இந்த விட்டமின் B6 நிறைய நம்ம ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல அதிகமா நம்ம பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் B2 வந்து இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து உஷா மேடமும் சொன்னாங்க, பிரதிபாவும் சொன்னாங்க, நம்ம என்ன என்ன பியூட்டி பியூட்டி பியூட்டின்னுட்டு அந்த பியூட்டி வந்து வெளியே மட்டும் புறத்தோற்றத்துல மட்டும் இருக்க கூடாது, உள்ளுக்கும் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்றதுனால இந்த B2 அப்படி வந்து நமக்கு வந்து பெண்களுக்கு அழகு ஷைன், நம்ம அழகா இருக்கணும்னா நம்மளுக்கு பளபளப்பு தான் முக்கியம். நம்ம சொல்லுவோம் எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் நம்ம ஷைனா இருக்கா, ஸ்கின்னு ஷைனா இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த ஷைனை நமக்கு கொண்டு வந்து நம்ம அழகம் இன்னும் மேலும் மேலும் மெருகேற்றத்துக்கு இந்த விட்டமின் B2 வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா மன அழுத்தம். ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதை நம்ம மண்டையில போட்டுக்கிட்டு நிறைய குழப்பம். அதுக்கு வந்து வந்து மெயின் ரீசன் என்னன்னா இதே பற்றாக்குறை தான் காரணம். நமக்கு விட்டமின் B5 வந்து குறைவா இருந்தா அந்த ஸ்ட்ரெஸ் அதிக அளவு நமக்கு ஏற்படும். அது வந்து இந்த விட்டமின் B5 வந்து நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன்ல சேர்த்திருக்கிறாங்க. அதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த மன அழுத்தம் பிரச்சனையில இருந்து நிறைய வரும். நீங்க நியூட்ரிசார்ஜ்ல நிறைய ஐட்டம்ஸ் பொட்டானிக்கல்ஸ்ல இருந்து விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே வந்து மன அழுத்தத்தை சரி பண்ணுறதுக்கு பெண்களுக்கு குறிப்பா பெண்களுக்காகவே இது வந்து ஸ்பெஷலா உபயோகிச்சிருக்க காரணம். பெண்கள் வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட பெருசா வந்து யோசனை பண்ணுவாங்க,
அதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். அந்த மன அழுத்தத்துல இருந்து அவங்க வெளியே வரணும், வெளியே வந்தாதான் வந்து சுறுசுறுப்பு மத்த எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த என்னதான் இருந்தாலும் இளமையா இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்தாங்கன்னா அவங்க ஃபேஸ்ல ஒரு டல்னஸ் இருக்கும், அந்த டல்னஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா இடத்துக்கும். அந்த டல்னஸ் இருக்காம அந்த மன அழுத்தத்துல இருந்து அவங்க வெளியே வர்றதுக்காக நம்ம கம்பெனி வந்து நியூட்ரிசார்ஜ் ஒன்ல B5 கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் B1. விட்டமின் B1 பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. அடுத்து விட்டமின் ஏ, ரெட்டினால் அப்படின்றது, இது வந்து கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது. அடுத்து ஃபோலிக் ஆசிட், விட்டமின் B9, அதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ரத்த ஹீமோக்ளோபின் அளவு குறைவாகி பெண்கள் வந்து அனிமிக்கா இருக்கிறதுல வந்து தடுத்து அது சரி செய்யறதுக்கு நமக்கு ஃபோலிக் ஆசிட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விட்டமின் கே வந்து என்ன பண்ணணும்னா ரத்த போக்கை வந்து குறைக்கும். இது வந்து முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து நம்ம பீரியட்ஸ் டைம்ல ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக இதில் சேர்த்துருக்குறாங்க. அடுத்து பயோட்டீன்ன்றது விட்டமின் B8, இது வந்து நம்ம இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியெல்லாம் கிடைக்கும், முட்டை பால் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சிறிதளவு கிடைக்கும். இது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸ், இரெகுலர் ஹார்மோன்ஸை சரி செஞ்சு நம்ம ஹார்மோன்ஸுடைய ஃபங்க்ஷன் கரெக்ட் பண்ணி கொடுக்குற வேலையை இந்த விட்டமின் டி செய்யும். இது வந்து நமக்கு அதிகமாக தேவை. ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து வெளியே போகமாட்டோம். அந்த காலத்து பெண்கள், இந்த காலத்துல எல்லாம் நிறைய வெளியே தான் போகிறோம், அந்த காலத்து பெண்கள் வந்து அதிக அளவு வெளியே போறதில்ல. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிங்கெல்லாம் சீக்கிரமாக கூன் விழுந்து போகிறதுக்கு அந்த விட்டமின் டி பற்றாக்குறை தான் காரணம். இந்த விட்டமின் டி பற்றாக்குறை இருக்கிறதுனால லேடிஸுக்கு வந்து அந்த முதுகு ஸ்ட்ரென்த் இல்லாம சீக்கிரம் கூன் விழுந்துரும். இன்னைக்கு நாம எல்லாம் வந்து நிமிர்ந்த நன்னடையோட நம்ம வந்து தெளிவான பார்வையோட நம்ம போறோம். அது மட்டும் இருந்தா போதும். விட்டமின் B2 அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் B2 வந்து இந்த ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். மெயின் ரீசனே லேடிஸ்க்கு நம்ம போனோம்னா லேடிஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் அளவு கம்மியா இருக்கு. ஹீமோக்ளோபின்னா என்ன ஆனா HB லெவல் கம்மியா இருக்கு. ரத்த சிவப்பணுக்களை தான் ஹீமோக்ளோபின் நம்ம சொல்றோம். அதை வந்து அதிகப்படுத்தக்கூடியதை வந்து விட்டமின் B12. இது அந்த B12, B6 இதெல்லாம் பாத்தீங்கன்னா விட்டமின் இ வந்து நம்ம ஃபுட்டுல அவசியம் ஃபுட்டுல நிறைய வந்து சின்ன சின்ன ஒரு 10 ரூபா பேக்கா இருந்தாலும் ஒரு 20 ரூபா பேக்கா இருந்தாலும் இப்ப டீடாக்ஸ்ல பாத்தீங்கன்னா குட்ஸிப்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு உணவுகள்லயும் இது அதிகமா சேர்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஃபுட்டுலையும் கிடைக்கணும், அதோட சப்ளிமெண்ட்ஸ்லையும் கிடைக்கும் பொழுது நம்ம வந்து அந்த ஹெல்த்தை வந்து கெயின் பண்றதுக்கான வழியை வந்து நம்ம ஆர்சியம் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 13 வகையான மினரல்ஸ். இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடியது வந்து கால்சியம். இந்த கால்சியம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எலும்புக்கு வந்து கால்சியம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கால்சியம் மட்டும் கிடையாது, இது எலும்புக்கு மட்டும் கிடையாது, இதை ஹார்மோன் பேலன்ஸ் பண்றதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. கால்சியம் வந்து ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், விட்டமின் டி வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் வந்து இதாகும். சாரி, விட்டமின் டி வந்து இந்த கால்சியம் வந்து நம்ம போன்ஸ் அப்சர்வ் பண்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனாலதான் பாருங்க ஒன்னோட ஒண்ணு கனெக்டிவிட்டியா தான் நம்ம கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. விட்டமின் டி வந்து கால்சியம் அப்சர்வ் பண்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால முதல்ல விட்டமின்ஸ்ல விட்டமின் டி வச்சுட்டாங்க, அடுத்து கால்சியம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹார்மோன் பேலன்ஸை வந்து சரி பண்ணி கொடுக்கும். நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன்ல பார்த்தீங்கன்னா 200 mg வச்சிருக்கிறாங்க கால்சியம். இந்த 200 mg எப்படின்னா ஒரு பியூர் மில்க் 1 டம்ளர் 200 ml எடுத்துக்கணும்னா நமக்கு வந்து 200 mg கால்சியம் கிடைக்கும். இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிற நிலவரம் பார்த்தீங்கன்னா உண்மையே அந்த பாக்கெட்டில் வர்றது பால் தானா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய இருக்கு. பாக்கெட்ல மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பாலுன்னு கொண்டு வந்து கொடுக்கறது எல்லாமே பால் தானா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அந்த பாலை நம்ம கன்சியூம் பண்ணாலும் நமக்கு கால்சியம் கிடைக்குதா, அதையும் வந்து டைலூட் பண்ணி குடிக்க சொல்றாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து கொழுப்பு அதிகரிக்கும், பால் வந்து அதிக அளவு எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து தைரியமா நம்ம வந்து நியூட்ரிசார்ஜ் உமன் டேப்லெட்டை சாப்பிடலாம். நமக்கு வந்து ஒரிஜினல் மில்க்கு 200 ml நம்ம குடிக்கிற அளவுக்கு நமக்கு வேணுங்கிற கால்சியமும் 200 mg கிடைக்கிற அளவுக்கு நம்ம நியூட்ரிசார்ஜ்ல வந்து அந்த கால்சியம் அளவு வச்சிருக்கிறாங்க. அப்படியே நம்ம சாப்பிடும் போது நம்மளுடைய ஹெல்த்தும் அந்த ஸ்ட்ராங் போன்ஸ் கிடைக்கிறதுக்கு நமக்கு நியூட்ரிசார்ஜ் உமன் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேங்கனீஸ். மேங்கனீஸும் வந்து போனுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப அது யூஸ் ஆகும். மேங்கனீஸ் வந்து ஒரு உடம்புல வந்து 100% இருக்குன்னா அது போன்ல 50% இருக்கும்பா.
போன்ல 50% இருக்கும், மீதி இருக்கிற 50% தான் பாடி ஃபுல்லா இருக்கும் மேங்கனீசம். அடுத்து வந்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம என்னதான் இருந்தாலும் இந்த சுறுசுறுப்பு அந்த மன அழுத்தம் எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் வந்தாவே நம்ம வந்து ரொம்ப டல் ஆயிடுவோம், ஒரு தெளிவில்லாத சிந்தனையோட நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாம நம்மளுக்கு உடம்புக்கு ஏதாவது ஒண்ணு ஒரு முடியல அப்படின்னாவே நம்ம வந்து அங்க சுறுசுறுப்பு வந்து குறைஞ்சு போயிடும். பெண்களுக்கு மெயினாவே உடம்புக்கு வலி, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னாவே அவங்க ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க, அந்த சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சு போயிடும். அப்ப வந்து அந்த சுறுசுறுப்பை சரி பண்ணி ஆரோக்கியம் சுறுசுறுப்பா ஆரோக்கியத்தோட நம்ம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த பாஸ்பரஸ் ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொட்டாசியம். பொட்டாசியம் என்ன பண்ணுன்னா அமிலத்தன்மையை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை சரி செஞ்சு கொடுக்கும். இந்த அமிலத்தன்மை குறையும் பொழுதுதான் நம்மளுக்கு வந்து நோய்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பா அமையுது. அப்படின்னு அந்த நோய் ஏற்படுறதுக்கு உண்டான காரணத்தை சரி பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம பொட்டாசியம் கன்சியூம் பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு அது வந்து குறைஞ்சு போயிடும். அதுக்காக இங்க நியூட்ரிசார்ஜ் உமன்ல பொட்டாசியம் எடுத்துருக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பொட்டாசியம் என்ன பண்ணோம்னா நமக்கு கேன்சர் செல்கள் வளர விடாம நமக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய லேடிஸ்க்கு முக்கியமான ஒரு மினரல் என்னன்னா அயன். அயன் பாத்தீங்கன்னா நம்மளதுல வந்து ஒரு 21 mg வச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இது மட்டும் 21 mg வச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து பீரியட் டைம்ல பெண்கள் பாத்தீங்கன்னா 1.6 mg வந்து ஒவ்வொரு டெய்லியும் வந்து நம்ம வந்து லூஸ் பண்றோம். லேடிஸ் மாதவிடாய் காலத்துல வந்து நம்ம இழக்கிறோம். அந்த 1.6 என்ன ஆகும்னா ஆரம்ப காலகட்டத்துல இருந்து அந்த அளவு அயன் நம்ம கன்சியூம் பண்றோமான்னா கிடையாது, பற்றாக்குறையிலேயே போயிட்டு இருக்கோம். அப்போ அது ஒரு கட்டத்துல வந்து டெலிவரின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அது பூதாகரமா நமக்கு வந்து பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால என்ன பண்றாங்கன்னா நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன்ல பாத்தீங்கன்னா 21 mg வச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த அந்த பீரியட் டைம்ல அது குறைஞ்சாலும் ஒரு பேலன்ஸா அவ வந்து வரதுக்காக ஹெல்ப் பண்ணும். அதோட பாத்தீங்கன்னா இந்த அயன், இதுல இருக்கக்கூடிய அயன் வந்து ரிச் அயன் கொடுத்துருக்குறாங்க. ரிச் அயன்ன்றது மட்டும் இல்லாம அயன்றது மட்டும் இல்லாம ஃபெரஸ் கிளிசினேட் அந்த ஃபார்ம்ல கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபெரஸ் கிளிசினேட்னா பயோ அவைலபிள் அப்படின்னு சொல்றோம். பயோ அவைலபிள்னா என்ன அப்படின்னா வந்து அதாவது ரத்தத்துல வந்து நம்ம அயன் வந்து கலந்து கரைஞ்சு போயிடக்கூடாது. ரத்தத்துல வந்து அயன் அந்த மினரல்ஸ் வந்து அப்படியே வந்து பிளட்டோட சேர்ந்து ஃப்ளோ ஆயிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். நம்ம பாடி எப்போ நம்மளுக்கு அயன் வேணும்னு நினைக்குதோ அப்போ அது கன்சியூம் பண்ணுங்களாம். இந்த மெத்தட்ல தான் நம்மளுக்கு நியூட்ரிசார்ஜ்ல கொடுத்துருக்குறாங்க. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கூட வெளி மார்க்கெட்ல அயன் டேப்லெட் வாங்கி சாப்பிட்றாங்க, இது என்ன இது அப்படின்னு. அந்த அயன் வேற, இந்த அயன் வேற. நம்மளுக்கு இங்க கொடுத்துங்கிற அயன் வந்து பயோ அவைலபிள் அந்த ஃபார்ம்ல கொடுத்துருக்குறாங்க. இந்த பயோ அவைலபிள்னா என்னங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் டைரக்டா நம்ம வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய அயனை எடுக்கிற மாதிரியான அந்த ஃபார்ம்ல கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃபார்ம்ல வெளி மார்க்கெட்ல கிடையவே கிடையாது. அயன் வந்து நம்ம பாடி அப்சர்வ் பண்ணாது. அது வந்து என்ன ஆகும்னா நம்ம கன்சியூம் பண்ணாலும் அது வந்து வெளியே தள்ளிடும். ஏன்னா அப்சர்வ் பண்ணாதான் வந்து அது மினரலா வந்து அது ஸ்ட்ரென்தா கன்வெர்ட் ஆகும். நம்ம வந்து கன்சியூம் பண்ணவையும் வந்து நமக்கு அந்த பலன் கொடுக்கலன்னா அது என்னாகும், கழிவா வெளியே வந்துடும் அவ்வளவுதான். தவிர நம்ம பணம் போட்டு வாங்கினாலும் அது வந்து நம்மளுக்கு அந்த எஃபெக்ட கொடுக்குதா அப்படின்னாக்க ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அயன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, ரத்தத்துல செரிமான மண்டலத்துல பக்க விளைவை ஏற்படுத்தாது. மத்த அயன் டேப்லெட் எல்லாம் பாத்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியது மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அயன் டேப்லெட்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிங்க். ஜிங்க் பாத்தீங்கன்னா துத்தநாகம். இது வந்து ஹீலிங் செய்யும், உடம்புல இருக்கக்கூடிய உள் வீக்கங்களை சரி செய்யும். கர்ப்பிணிகளுக்கு முக்கியமா ரொம்ப ஏற்றது. நம்ம வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் பிரெக்னன்ட் ஆயிட்டோம்னாவே பிரெக்னென்ட் ஆனோம்னாவே அவங்க வந்து டாக்டர் கிட்ட போன உடனே கொடுக்கறது சிங்கும் அயனும் தான். அயன் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதுல வந்து ஜிங்க் வந்து 10 mg கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு நியூட்ரிசார்ஜ் உமன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா மேங்கனீஸ். மேங்கனீஸ் பாத்தீங்கன்னா ஆர்கான்ஸினுடைய வளர்ச்சிக்கு, அதாவது உள்ளுறுப்புகளுடைய வளர்ச்சிக்கு வந்து பெண்களுடைய உள்ளுறுப்பு வளர்ச்சிக்காக இந்த வந்து மேங்கனீஸ் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனாலதான் வந்து நியூட்ரிசார்ஜ்ல வந்து ஒவ்வொரு டைமும் சொல்லுவாங்க டீன் ஏஜ் பசங்களுக்கு கொடுக்கணும், டீன் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு சுரேஷ் சார் அடிக்கடி சொல்லும் போது
டீனேஜ் பசங்களுக்கு கொடுக்கணும். அது இல்லாம வந்து மெயின் அவங்க சொல்றது எப்போ வந்து ஒரு குழந்தை வந்து அது 10 வயதா இருக்கட்டும் 11 வயதா இருக்கட்டும் அந்த ஒரு பெண் வந்து பூப்பெயிரிட்டா அப்படின்னாவே அப்பவே நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன் கொடுத்துடணும், ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். நமக்கு கம்பெனி நம்ம சொல்றதுக்கு மெயின் ரீசன் இதுதான். இந்த மேங்கனீஸ் என்ன பண்ணணும்னா நம்ம உள்ள ஆர்கன்ஸினுடைய உள்ள உறுப்புகளினுடைய வளர்ச்சிக்கே வந்து ஹெல்ப் பண்ணும். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து சத்துமான குறைவால அந்த உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் உறுப்புகள் வந்து சரியா வளர்ச்சி அடையாம போனா வந்து அந்த பிரெக்னன்ட் சமயத்துல லேடிஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸை உண்டு பண்றது வந்து சரியா ஆர்கன்ஸ் வளராததும் ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்கும் நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காப்பர். காப்பர்னா தாமிரம். இது என்ன பண்ணுன்னா நம்ம அயன் வந்து ஹீமோக்ளோபினா கன்வெர்ட் பண்றதுக்கு நமக்கு பெரிய ஹெல்ப்பா இருக்குது இந்த காப்பர் தாமிரம். அடுத்து பாத்தீங்கன்னா போரான். போரான் வந்து நமக்கு யூரின் மோஷன் அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை கட்டிகள்ல இருந்தா அதையும் வந்து சரி பண்ணறது வந்து போரானுடைய போரான சேர்த்திருக்கிறாங்க. அடுத்து அயோடின். அயோடின்னாவே நமக்கு தெரியும் தைராய்டு ப்ராப்ளமா சரி. அடுத்து மாலிப்டினம் அப்படிங்கிற மினரல் சேர்த்திருக்கிறாங்க. இதுவும் வந்து உடம்புக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும். நம்ம வந்து நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன் கன்சியூம் பண்ண உடனே ஒரு சில சொல்லுவாங்க முன்ன மாதிரி இல்லைங்க டயர்னஸ் இல்லை நம்ம நல்லா கொஞ்சம் ரிஸ்கா சுறுசுறுப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து உடம்ப வந்து சுறுசுறுப்பா வந்து கொடுக்கறதுக்கு உண்டான விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைய நம்ம நியூட்ரிசார்ஜ்ல சேர்த்திருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செலினியம். செலினியம் என்ன பண்ணும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை ஆற்றலை தூண்டி நம்ம சோர்வு ஏற்படாம இருக்கிறதுக்கு அந்த செலினியம் நம்மளுக்கு பெரிய யூஸ் ஆகுது. அடுத்து குரோமியம். குரோமியம் பாத்தீங்கன்னா கணைய சுரப்பியை வந்து ஊக்குவிக்கும். இந்த கணைய சுரப்பியை ஊக்குவிக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோயிலிருந்து ஈஸியா வெளியே வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பொட்டானிக்கல்ஸ். நம்ம பொட்டானிக்கல்ஸ் பாத்தீங்கன்னா 6 வகையான பொட்டானிக்கல்ஸ் இருக்கு. பொட்டானிக்கல்ஸ் மெயினா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து இரெகுலர் பீரியட்ஸ் பீரியட் சமயத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இதுக்காக மெயினா கொடுத்துருக்கிறது அந்த பொட்டானிக்கல்ஸ். பொட்டானிக்கல்ஸ்னா ஒண்ணும் கிடையாது தாவர சத்துக்கள் தான். அதாவது மூலிகை. ஸ்கிரீன்ல கை வச்சா வச்சா வெளியில தெரியுமா? நீ வைக்க கூடாதுமா. அதே வச்சு தப்பு தெரியாது வச்சுட்டேனா அது வரைக்கும் எங்கெங்க ஊது அதுவே ரொம்ப. ஹலோ சார் பேசலாமா? நீங்க பேசுங்க கவிதா. நான் மியூட் பண்ணிட்டேன். கவிதா மேடம், கவிதா மேடம் உங்களை அன்மியூட் பண்ணி பேசுங்க. மியூட் ஆல் போடுங்க. ஓகே. பொட்டானிக்கல்ஸ்னா ஒன்றும் இல்லை மூலிகைகள். அதாவது தாவரத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சாறு அதுதான் மூலிகை சாறு தான் நம்ம பொட்டானிக்கல்ஸ்னு நம்ம சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 6 வகையான பொட்டானிக்கல்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் மெயின் வந்து நம்ம சொல்கிறது ஈவினிங் ப்ரைம் ரோஸ். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொடுக்கறது ஈவினிங் ப்ரைம் ரோஸ். எதுக்காகன்னா இரெகுலர் பீரியட்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம கர்ப்பப்பை மேலே இருக்கக்கூடிய நீர் கட்டிகள் அதுதான் வந்து குழந்தை இன்மைக்கு மெயின் ரீசனாக இருக்குது அப்படின்றது டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து பெண்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு ஒரு கெயின், அது வெல்த்தாகவும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஈவினிங் ப்ரைம் ரோஸ் வந்து மென்சுரல் ப்ராப்ளம்ஸ் மெயினாக மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணும், பிசிஓடி பிரச்சனையை சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தோல் பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது. இந்த ஈவினிங் ப்ரைம் ரோஸ் தான் நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்து கன்சியூம் பண்ணால் சுகப்பிரசவம் ஏற்படும். அதாவது ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து சுகப்பிரசவம் ஏற்படும் சொல்கிறோம். அந்த சுகப்பிரசவம் ஏற்படுறதுக்கு மெயின் ரீசனும் இந்த ஈவினிங் ப்ரைம் ரோஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ளவர் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துருக்குறாங்க. இது வந்து என்ன மெயின் ரீசன் ஸ்டார் ஃப்ளவர் எக்ஸ்ட்ராக்டினுடைய மெயின் ரீசன்னா பிஃபோர் பீரியட் ப்ராப்ளம். அதாவது பீரியட் வரத்துக்கு ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு 15 நாளில் கூட பார்த்தீங்கன்னா உடல்லாம் சோர்வு இருக்கும், கை கால் வலி இருக்கும், தலைவலி இருக்கும், ஒரு மாதிரி வந்து ரொம்ப சோர்வாகவே இருப்பாங்க. அடி வயிறு பிரச்சனை இருக்கும் ஒரு சிலருக்கு, மேல் வயிறு ப்ராப்ளம் அதாவது வயிறு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பிரஸ்ட் பெயினும் அதிகமாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் அதாவது ப்ரீ மென்சுரல் ப்ராப்ளம்ஸை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து மெயினாக ஸ்டார் ஃப்ளவர் எக்ஸ்ட்ராக்ட் சரி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது அந்த டைமில் வரக்கூடிய நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம பெரிய ரிலீஃப் கிடைக்கிறதுக்கும் நமக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட். க்ரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட் லாஸுக்கு, ஹேர் க்ரோத், ஹேர் வந்து நல்லா க்ரோத் கிடைக்கிறதுக்கும், ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தாக
க்ளோ கொடுக்கறதுக்கும் நமக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் எதுவா இருந்தாலும் அதை வந்து சரி பண்றதுக்கு நமக்கு வந்து கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட், அதாவது பிரிங்கிள்ஸ், சுருக்கங்கள், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம தோல்ல வந்து சுருக்கங்கள் நீங்கி தோல் வந்து பளபளப்பா மினுமினுப்பா இருந்தாவே நம்மளுடைய வயது வந்து குறைஞ்சிடும். அதனாலதான் வந்து நம்ம அதிகமா சொல்றது வந்து முதுமை இல்லாம நம்ம இளமைய வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்துக்கணும் அப்படின்றது. அது மட்டும் தோல் சம்பந்தமான அந்த கருவளையம், தோல் வறட்சி, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராம அது நமக்கு கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் அவங்க சரி பண்ணும். அதை வந்து நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன்ல சேர்த்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லைகோபின். லைகோபின் எதுக்குன்னா நமக்கு வந்து ஐ ப்ராப்ளம்ஸ் வந்து சரி பண்ணும். அது மட்டும் இல்லாம கேன்சர், 7 வகையான கேன்சர்களை வராம தடுக்கிறதுக்கு லைகோபின் வந்து நமக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதை வந்து இதோட சேர்த்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய ஆன்டி ஆக்சிடென்ட். அடுத்து பாத்தீங்கன்னா பிளாக்ஸீட் எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துருக்குறாங்க. பிளாக்ஸீட் எக்ஸ்ட்ராக்ட்னா பெண்கள் வந்து ஆரம்ப மாதவிடாயில இருந்து ஆரம்பிச்சு அடுத்த மாதவிடாய் முடியும் போது வரைக்கும் அத்தனை படிநிலைகளுக்கும் வேணுங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன். ஸ்டார்டிங்ல வந்து மாதவிடாய் பிரச்சனைகளை சரி பண்ணுது, நீர்க்கட்டிகளை சரி பண்ணுது. அடுத்து வந்து ஏஜ் ஆன லேடிஸ்க்கு மெனோபாஸ் வருது. மெனோபாஸ்னா மாதவிடாய் நிற்கும் காலம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து லேடிஸ் வந்து ஃபேஸ் பண்றோம். அந்த பிரச்சனைகள் இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு பிளாக்ஸீட் எக்ஸ்ட்ராக்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது என்ன பண்ணுன்னா நம்ம அந்த மாதிரி டைம்ல பாடி ரொம்ப ஹீட் ஆகும், ஹாட்டா இருக்கும், அந்த ஹீட்ல இருந்து நம்ம பாடி ரிடியூஸ் பண்றது, நிறைய வந்து ஹார்ட் பிளஷஸ் வரும், அதெல்லாம் வந்து கிளியர், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு. அதே மாதிரி பிரஸ்ட் கேன்சர் வந்து வராம சர்வீஸ் நம்ம வந்து கடிப்பாப்ல ஹெல்ப் பண்ணுது. அடுத்து பாத்தீங்கன்னா லூட்டின். லூட்டின் வந்து ஏற்கனவே நம்ம நிறைய பாத்துருக்கோம். நம்மளுக்கு வியூல வந்து லூட்டின் வச்சிருக்காங்க. அது எதுக்காகனா நம்மளுடைய சன் யுவி ரேஸ்ல இருந்து நம்ம கண்ணு வந்து அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கும். இப்ப நம்ம செல்லு வந்து அதிக அளவு இந்த கொரோனா டைம்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த செல்லுல இருந்து வரக்கூடிய நீலக்கதிர்களை வந்து கதிர்வீச்சுல இருந்து நம்ம கண்களை பாதுகாக்கிறதுக்கும் வந்து இந்த லூட்டின் வந்து நமக்கு பெரிய பெனிஃபிட்டா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம அமினோ ஆசிட்ஸ், 5 வகையான அமினோ ஆசிட்ஸ். இந்த அமினோ ஆசிட்ஸ் பாத்தீங்கன்னா டிரிப்டோபின் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் அமினோ ஆசிட். இது என்ன பண்ணும்னா நம்ம உணர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா தூக்கம் வராது. நைட்ல ஏதாவது ஒரு சிந்தனை மண்டையில போட்டுக்கிட்டு அதை பத்தியே யோசனை பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க லேடிஸ்னுடைய, பெரும்பாலான லேடிஸினுடைய மென்டாலிட்டி அது. அந்த அதனால வந்து அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வர்றது அந்த தூக்கமின்மை தான் மெயின் ரீசனு. அந்த தூக்கமின்மை கூட பாத்தீங்கன்னா ஆழ்ந்த நீண்ட தூக்கத்தை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு இந்த டிரிப்டோபெயின் அப்படிங்கிற அமினோ ஆசிடை வந்து நம்ம நியூட்ரிசார்ஜ் இதுல வச்சிருக்கிறாங்க பெண்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா. அடுத்து பாத்தீங்கன்னா லைசின். லைசின் வந்து ஆன்டி வைரஸ் ஃபேக்டர். இந்த ஆன்டி வைரஸ் ஃபேக்டர் என்னன்னா அது வைரஸால நமக்கு நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். அந்த நோய்கள் வராம தடுத்து நம்ம உடம்ப வந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த லைசின் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல வந்து என்சைமு, ஹார்மோன்ஸ் வந்து வெளியேந்து வரக்கூடிய அந்த கிருமிகள் கிட்ட இருந்து எதிர்ப்பாற்றலை உருவாக்கி அந்த என்சைமு ஹார்மோன்ஸ் வந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணுது. அந்த ஹார்மோன்ஸுக்கும் என்சைமுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம கால்சியம் வந்து விட்டமின் டி மட்டும் இல்லாம லைசின் கொடுத்துருக்குறாங்க நம்ம அமினோ ஆசிடு. அதுவும் வந்து நம்ம உடம்புல வந்து கால்சியம் வந்து உறிஞ்சிறதுக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த அமினோ ஆசிடு கேரட்டின். கேரட்டின் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லேடிஸ்க்குனாவே மெயினா எல்லாம் திருப்பி திருப்பி நம்ம சொல்லக்கூடியது ஒரே பிரச்சனை என்னன்னா மென்டல் பர்ஃபார்மன்ஸ், மென்டல் ப்ராப்ளம், மென்டல் ஸ்ட்ரெஸ். இது வந்தாவே நமக்கு பிசிக்கலா நம்ம அஃபெக்ட் ஆயிடுவோம். அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு இந்த கேரட்டின் வந்து நமக்கு வந்து எல் கேரட்டின் வந்து ரொம்ப நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு இந்த கேரட்டின் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. எல்டிஎல் லெவலா நம்ம பாடியில இருக்கக்கூடிய எல்டிஎல் லெவல் வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம மசில் மாசை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். மசில் மாசை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வேலையாவையும் இது வந்து இந்த கேரட்டின் வந்து செய்யுது. அடுத்து பாத்தீங்கன்னா பிளனைன். பிளனைன் பாத்தீங்கன்னா ஒற்றை தலைவலி,
மறுபடியும் அதே தான், மன அழுத்தம் மனநிலையை சரி பண்ணக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். மாதவிடாய் பிரச்சனையும் வந்து நமக்கு பிளனைன் வந்து சரி பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல் ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து சீராகும், ரத்த ஓட்டத்தை சீராகும். நம்மளுக்கு வந்து மசில் மாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து கேரட்டினா. எல்ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா மசில் மாஸை லூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த நம்ம சொல்லுவோம் சதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது லூஸாக இருக்குது, கொழக்கொழான்னு இருக்குது அப்படின்னு அந்த அந்த தன்மையை நீக்கிறதுக்கு இந்த ஆர்ஜின் யூஸ் ஆகுது. கேரட்டின் பார்த்தீங்கன்னா அது அந்த சதை பற்ற வந்து நல்லா இறுக்கமாக ஆக்குறதுக்கு நமக்கு வந்து உதவுது. அதுதான் மசில் மாஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதுன்னா 13 வகையான ஃப்ரூட்ஸ் பிளெண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃப்ரூட்ஸ் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்கிறது ஃப்ரூட்ஸ் பிளெண்டுன்னு நம்ம சொல்கிறோம். ஃப்ரூட்ஸ் பிளெண்டுன்னு என்னன்னா பழங்களுடைய கலவை. இந்த பழங்களுடைய கலவை பார்த்தீங்கன்னா எல்லா பழக்கலவையும் சேர்ந்து 100 கிராம் டெய்லி நம்ம கன்சியூம் பண்ணுறோம். ஒரு நியூட்ரிசார்ஜ் உமன் டேப்லெட்டை எடுத்துக்கிறது மூலியமா இப்போ 13 பழங்கள் நம்ம சாப்பிட முடியும்போது வெளி மார்க்கெட்டில் 13 வகையான பழங்களை நம்மளால வாங்கி சாப்பிட முடியுமான்றது ஒரு பெரிய குவெஸ்டின் மார்க்கு. அப்படியே நாம் சாப்பிட்டாலும் அது ஒன்று டைஜஷன் ஆகணும், அடுத்து வந்து அந்த டைஜஷன் ஆனதை நம்ம ஆர்கான்ஸ் வந்து உறிஞ்சிடும், அந்த பிளட்டு வந்து உறிஞ்சிறதுக்கு உண்டான சத்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது கழிவாக வெளியேற்றிடும் உடல் வந்து அது அந்த உறிஞ்சப்படலை அந்த சத்துக்கள் அப்படின்னா அந்த எவ்வளோ நாம் சாப்பிட்டாலும் அந்த சத்துக்கள் கழிவாக வெளியே போயிடுமே தவிர அந்த சத்துக்கள் உறிஞ்சாத பட்சத்தில் கழிவு தான். அது உறிஞ்சி அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உரியறதுக்கு உண்டான அந்த சத்து மானங்களும் நமக்கு தேவை. மெயினாக நம்ம சொல்லக்கூடியது நம்ம உடல் வந்து எவ்வளோ நம்ம சத்துக்களை கொடுத்தாலும் அதை வந்து அதை அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணாதான் அது சத்து, இல்லைன்னா அது கழிவு. அதை அப்சர்வ் பண்ணுற அளவு தான் பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன்ல பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு பிளஸ்டு நம்ம சொல்லலாம். அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா எல்லாமே பழக்கலவை கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயோ அவைலபிள் ஃபார்ம்ல தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த இப்போ சொன்ன அத்தனை விட்டமின்ஸ் மினரல்ஸ் பொட்டானிக்கல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து அதை உறிஞ்சிற தன்மையில தான் கொடுத்துருக்குறாங்க. எதுவுமே வந்து கழிவாக வெளியே போகக்கூடாதுன்ற அந்த எண்ணத்துல தான் வந்து ஒரு பெரிய இது பண்ணிக்கிறாங்க. அது நம்ம லேடிஸ் நிறைய புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து சாப்பிட்றோம், நிறைய சத்து சாப்பிட்றோம், நாங்கள் நிறைய தினை சாப்பிட்றோம், வரகு சாப்பிட்றோம், நாங்கள்லாம் எடுத்துக்கிறோம், ஃபுட்டாக எடுத்துக்கலாம் எல்லாமே எடுத்துக்கணும். மெயினாக அது வந்து நம்மளுக்கு வந்து டைஜஷன் ஆகணும். மெயினாக ஃபஸ்ட்டு டைஜஷன் ஆகி அது வந்து அப்சர்வ் பண்ணப்படணும். அப்போ தான் நீங்கள் சாப்பிட்ற எல்லாமே சத்தாக இருக்கும், இல்லைன்னா அது கழிவாக வெளியே போகும். அந்த பாயிண்ட்டை நம்ம லேடிஸ்க்கு சொன்னோம்னா அவங்க கம்பல்சரின்னு வந்து நம்ம நியூட்ரிசார்ஜ் உமனை எடுத்துக்கிறதுக்கு ஆனால் ஒரு வாய்ப்பாக அமையும். இதோட பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது வந்து நம்ம உமன் டேப்லெட் பார்த்தீங்கன்னா 13 வகையான பழக்கலவையும் சொல்கிறோம். அப்போ 13 வகையான பழங்களை வெளி மார்க்கெட்லேருந்து நம்ம வாங்கி கன்சியூம் பண்ணணும். அப்போ கன்சியூம் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்கள். 1 கிலோ ஆப்பிள் வேணாம், அதே நாளும் அந்த 100 கிராம் அளவுக்கு எல்லா பழங்களினுடையும் சேர்த்து நம்மளால கன்சியூம் பண்ண முடியுமா முதல்ல அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து முதல்ல நம்ம அவ்வளோ பழங்களை வாங்கணும், அடுத்து அதை வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணி கட் பண்ணி அதை நம்ம 100 கிராமுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணோம், அதை நம்ம கன்சியூம் பண்ணணும். கன்சியூம் பண்ணுறது வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து நம்ம இது டைஜஷன் ஆகணும். டைஜஷன் ஆகிறது வந்து ஸ்ட்ரென்த்தாக கன்வெர்ட் ஆகணும். இப்போ எத்தனை ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் வேர்ல்டு, ஃபாஸ்ட் லைஃப்பை நம்ம போகிற நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஒரு நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்து கன்சியூம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு 13 ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிட்ட நிறைவு நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம உடல் வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு, அதை அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு அந்த ஃபார்மில் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்றது எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாருங்கள் நம்மளுக்கு. அந்த அதனால் நம்ம வந்து கம்பல்சரி நியூட்ரிசார்ஜ் உமன் டெய்லி ஒரு லேடிஸ் எடுத்துக்கணும். அதனால தான் நான் இன்னைக்கு வந்து மெயினாக நியூட்ரிசார்ஜ் உமன் மட்டும் ஒரே ப்ராடக்ட்னாலும் அது நியூட்ரிசார்ஜ் உமன் கம்பல்சரி வந்து எல்லா லேடிஸும் போய் சென்று அடையணும். ஏன்னா ஒன்றும் இல்லை, நம்ம இன்னைக்கு ஒரு வெளியில் போய் ஒரு டீ சாப்பிட்டோம்னா கூட ஒரு 10 ரூபா, 2 டீ சாப்பிட்டோம்னா 20 ரூபா நார்மல் கடையில் ரோட்டு கடையில், இல்லை கொஞ்சம் நம்ம ரிச்சாக போய் சாப்பிட்டோம்னா 20 ரூபா, இன்னும் கொஞ்சம் வந்து 5-ஸ்டார் லெவலில் நம்ம போய் சாப்பிட்டோம்னா 50 ரூபா 100 ரூபா. நம்ம அந்த லெவலில் வந்து இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய தேவையற்ற உணவுகளை கட் பண்ணிட்டு, ஒன்றும் இல்லை ஒரு டீயை கட் பண்ணோம்னா நம்ம ஒரு நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்துக்கலாம். அப்போ அதனால நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள். ஒரு 13 வகையான பழங்கள் மற்றதெல்லாம் விடுங்க, விட்டமின்ஸ் மினரல்ஸ் பொட்டானிக்கல்ஸ்லாம் விடுங்க, 13 வகையான பழங்களை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 16 ரூபாயில் கன்சியூம் பண்ண முடியுமா? அதுவும் ஒரு டிஎஸ்ஆ இருந்தால் அதுலேயும் ரேட் கன்செப்ஷன் உண்டு நம்மளுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து
இதை எடுத்துக்கிறது வந்து எவ்வளோ கண்டிப்பா வந்து பெண்கள் பார்க்குற பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் வந்து பெண்கள் தான் வந்து வீட்டில் வந்து மெயின், பெண்கள் தான் நாட்டியத்தே கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது வீடு, ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நல்லா வச்சுக்கிட்டோம்னா அந்த பெண்கள் வந்து அந்த வீட்டையே வந்து சரி பண்ணிடுவாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணி சரியான பாதையில் கொண்டு போகிறது ஒரு பெண்ணுடைய கையில் தான் இருக்குது. ஒரு குடும்பம் சரியில்லைன்னா உடனே சொல்லுவாங்க அந்த வீட்டில் பொண்ணு சரியில்லை, அந்த பொம்பளை சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது நம்மளுடைய வழக்கத்துல நம்ம நாட்டில் இருக்கக்கூடியது. அதனால அப்படி வரப்பட்ட பெண்கள் நம்ம குடும்பத்தை, நம்ம வாரிசை, நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய பெண்களுடைய சத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த ஒரு கவனமும் இல்லை. அதை பெண்களை சுற்றி இருக்கிறவங்க யாரும் கூட அதை வந்து பெருசாக நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. இப்போ அதாவது சமூகம் மட்டும் கிடையாது, இப்போ பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட், ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி சப்ளிமெண்ட் ஃபுட்டில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களை ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம நியூட்ரிசார்ஜ் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுக்கு பெண்களுக்காக சிறப்பாக தனியாக ஒன்றொன்றும் கவனித்து அதை வந்து நம்ம வந்து ஹெல்த்தை கெயின் பண்ண, லேடிஸ் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு ஒன்றொன்றும் அதை வந்து சொல்ல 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 நமக்கு வந்து உண்மையாக வந்து ஒரு பெண்ணாக பிறந்தது அதை வந்து திருப்பியும் நம்ம அந்த ஹெல்த்தை கெயின் பண்ண முடியுமா நிறைய பெண்கள் கேள்விக்குறியில் இருக்கிறாங்க. கண்டிப்பா கெயின் பண்ண முடியும் நீங்க நியூட்ரிசார்ஜ் உமனே எடுத்துக்கிறது மூலமா அப்படிங்கறத இங்க அடிச்சு சொல்லுவேன். நான் வந்து அதுக்கு ஒரு உதாரணம், நான் வந்து நிறைய கெயின் பண்ணியிருக்கிறேன். ஆனா ஒண்ணு, நம்ம நியூட்ரிசார்ஜ் உமன் எடுத்துக்கும் பொழுது நிறைய நம்ம லீடர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க வித் ப்ரோட்டீனோட எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வித்தவுட் ப்ரோட்டீன் நிறைய நாள் எடுத்துக்கினதுனால எனக்கு வந்து அந்த கெயின் கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. அதனால நம்ம வித் ப்ரோட்டீனோட எடுத்துக்கோங்க, காலையில பிவிஎம்எஃப் எடுத்துக்கோங்க. பிவிஎம்எஃப் எடுத்துக்கும் பொழுது அதனுடைய எனர்ஜி லெவல் வந்து நீங்க கன்சியூம் பண்ணிட்டே வரும்பொழுது நாளடைவில் நீங்க அதுதான் நான் சொன்ன மாதிரி பேக் டு பெவிலியன் நம்ம போறதுக்கு உண்டான வாய்ப்பை நம்மளுக்கு வந்து நியூட்ரிசார்ஜ் மூலியமா நம்மளுக்கு ஆசியம் நம்ம டிசிஜி ஐயா வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். நிறைய பெண்கள் பயன்படுத்திக்காம இருக்கிறோம், கண்டிப்பா இதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே இந்த நியூட்ரிசார்ஜ் உமனை பத்தி நான் எடுத்து பேசுறேன். போடலாமா இல்ல போடலாமாப்பா? ஓகேங்க, ஆந்தமோட கவிதா மேடம், ஆந்தம் தேவையில்லை. ஆந்தம் எதுக்கு? அவங்க வர வர வாரத்துக்கு நாலு தடவை போடுறாங்களே. உங்களோட உங்களோட கீதம் தான் தேவை. இன்னைக்கு மிக சிறப்பா பண்ணிட்டீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றிங்க ஐயா. நியூட்ரிசார்ஜ் மூலமா இன்னைக்கு நான் பேசுறது மூலமா ஒரு 10 லேடிஸ் வந்து அதை கன்சியூம் பண்ணி கெயின் பண்ணீங்கன்னா உண்மையிலேயே அதுதான் என்னுடைய பெரிய அச்சீவ்மெண்டா இருக்கும். நன்றி தோழிகளே, நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிக்க நன்றி மகாலட்சுமி. ரொம்ப சிறப்பா இருந்தது கவிதா மிஸ். ரொம்ப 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 தெளிவான விளக்கம். பாத்துட்டு இருந்தவங்க கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்க பேசினதுல அந்த உண்மை தன்மை நிச்சயமா எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு பேசின மூணு பேருமே வந்து எதுவுமே மிகைப்படுத்தி பேசல. உள்ள இருக்கிற விஷயங்கள் என்ன, நம்ம பொருட்களுடைய தரம் என்ன, அதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் நடக்கும், அந்த விஷயத்த மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. கேட்ட அத்தனை பேருமே வந்து ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலி நான் ஒரே ஒரு 5 minutes மட்டும் பேசி க்ளோஸ் பண்ணிடுறேன். ஜூம்ல வந்து இந்த மூணு பேரோட தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. உண்மையை சொல்லணும்னா இவங்க யாருமே என்னுடைய டைரக்ட் டீம் கிடையாது, எங்க தலைவருடைய டீம். அவங்க எல்லாருமே இன்னைக்கு வெளியில கொண்டு வரணும். என்னுடைய எண்ணமே பொதுவா மகளிர் நிறைய ஜூம்ல வரணும், நிறைய வாய்ப்பு கொடுக்கும், நம்ம எம்பவர்மெண்ட் ஆகணும்ன்றது. அந்த வகையில இந்த மூணு பேருமே இன்னைக்கு பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தந்த எங்க தலைவருக்கு நான் என்னைக்குமே நன்றி சொல்றேன். இது பத்தாது, நிறைய பெண்கள் வரணும். ஜூம்ல வந்து பெண்கள் பேசுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க, அவசியமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய கஸ்டமர்ஸ், வெறும் டைரக்ட் செல்லர்ஸா இருந்து டீம் வச்சுதான் பண்ணணும், நான் ஒரு பின்ன வச்சுட்டு தான் நான் வந்து பேச வருவேன், ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு தான் பேசுவேன் அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு தடை கற்கல்ல வச்சுக்காதீங்க. அவசியமே கிடையாது. ஜூம்ல பேசுறதுக்கு ரெண்டு குவாலிட்டி தான் தேவை. ஒண்ணு டைரக்ட் செல்லரா இருக்கணும், பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்தணும், அதால உங்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்கணும். இதுதான், இந்த கான்பிடன்ஸ் உங்களுக்கு இருந்தாலே, அந்த தைரியம் இருந்தாலே நிச்சயமா நீங்க வரணும். ஆண்களை விட பெண்கள் நம்ம பேசும்பொழுது நிறைய நிறைய ரீச் ஆகுது, நிறைய பேர் அதை வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க, ரொம்ப சுலபமா மக்கள் கிட்ட போய் சேருது, ஒரு கஸ்டமரா இருந்தாலும். அந்த வகையில எனக்கெல்லாம் ஸ்டார்டிங்ல பின்ன பத்தி ஒரு அறிவுமே கிடையாது. பில்வாரால சும்மா போய் ஒரு பார்ட்டிசிபெண்டா போன என்ன, எங்க தலைவர் ஸ்டேஜ்ல ஒரு 700 பேர் வந்து
பேச வச்சாரு. எதுவுமே தெரியாது ஆனா எதுவும் பேசணும் அந்த தைரியம் தான் இன்னைக்கும் நம்ம தொடர்ந்து போயிட்டு இருக்கிறோம். அதனால நிச்சயமா நீங்க எல்லாரும் நிறைய இங்க இருக்கிற எல்லா டெக்னிக்கல் லீடர்ஸ் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வைக்கிறேன், உங்க கீழே இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்கு சின்னதா ஒரு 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 சின்னதா இல்ல பெரியதாவே ஒரு தைரியம் கொடுத்து அவங்கள சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு 10 பேர்னா கூட ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கூட ஜூம்ல பேச வைங்க. நிறைய பெண்கள் வரணும். மாதத்துக்கு 2 மீட்டிங் 3 மீட்டிங் தான் பெண்கள் சைட்ல இருந்து நடக்குது. இது வாரத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அளவுக்கு நம்ம பெண்கள் அதிகமா வாய்ப்பு கொடுத்து அவங்களை முன்னேற்றம் பண்ணா நிச்சயமா எல்லாருமே வளருவோன்ற எனக்கு தெரியும். சாதனைகளே வந்து சோதனைகளை தாண்டி கஷ்டங்களை தாண்டி தான் ஒரு சாதனையே வருதுங்க. அதனால நிச்சயம் இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி வணக்கம். இனி ஒரு விதி செய்வோம், ஆசையமாய் வாழ்வோம். உமன் நியூட்ரிசார்ஜ்ல நானும் ஒரு அங்கம், நானும் அந்த நியூட்ரிசார்ஜ் எடுத்துட்டு இருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நான் யூஸ் பண்றேன். நன்றி வணக்கம். வாழ்கார்த்தியம் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சிறப்பு மேடம் சிறப்பு மிக பெருமையாகிட்டீங்க. ஈஸ்வரன் கேளுங்க வரிசை கேளுங்க. ஓகே ஓகே சார், தேங்க்யூ மேடம். மகாலட்சுமி மேடம் ரொம்ப சிறப்பு, ரொம்ப அருமையா இருந்தது.